ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் L2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு பிரணத்தி நான் தான் எடுக்கணும். நான் எடுத்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणि। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण। நம்ம வந்து இது போயிடலாம், நம்ம கிளாஸ் போயிடலாம். எஸ் 16ல இருந்து படிக்கணும் இல்லையா மாதாஜி? ஐஸ்வர்யா மாதாஜில இருந்து ஆரம்பிக்கலாமா? ஆல்பபெட்டிக்கல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உடம்பு பரவாயில்லையாமா? நல்லா இருக்கேங்க மாதாஜி. இப்போ எஸ் படிமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. नात्याश्नस्तस्तु योगो अस्ति नाचैकान्तमनस्नतः नाचादिस्वप्नशीलस्य जाग्रतो नैव சார்ஜுன. நான் என்றும் இல்லை, அதி மிக அதிகமாக அஷ்னத உண்பவனின் தூ ஆனால் யோக பரத்துடன் இணைவு அஸ்தி அமைகிறது ந இல்லை ச மேலும் ஏகாந்தம் எதையுமே அனஷ்னத உண்ணாமல் விரதம் இருப்பவன் ந இல்லை ச மேலும் அதி மிக அதிகமாக ஸ்வப்னஷீலஸ்ய உறங்குபவன் ஜாக்கிரத அதிகமா விழித்திருப்பவன் ந இல்லை ஏவ என்றும் ச மேலும் அர்ஜுனா எவன் ஒருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ அத்தகையோன் யோகி ஆவதற்கான வாய்ப்பே இல்லை. பொருளுரை: உணவையும் உறக்கத்தையும் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று இங்கு யோகிகளுக்கு பரிந்துரைக்கப்படுகின்றது. அதிகமாக உண்பது
உண்பது என்றால் ஆத்மாவையும் உடலையும் சேர்த்து வைக்க எவ்வளவு தேவையோ அதற்கு மேல் உண்பதாகும். தானியங்கள், காய்கறிகள், பழங்கள், பால் போன்றவை தேவையான அளவில் கிடைப்பதால் மிருகங்களை உண்ண வேண்டிய அவசியம் மனிதனுக்கு இல்லை. பகவத்கீதையின்படி இத்தகைய எளிய உணவு சத்வகுணமாக கருதப்படுகிறது. மாமிச உணவு தமோ குணத்தில் உள்ளவர்களுக்கானது. எனவே மாமிச உணவு, மது அருந்துதல், புகைப்பிடித்தல், பகவானுக்கு படைக்காத உணவினை உண்ணுதல் போன்றவற்றில் ஈடுபடுவோர் களங்கமான பொருட்களையே உண்பதால் பாவ விளைவுகளால் துன்பப்படுவர். புஜ்யதே தே த்வகம் பாபோய பசன்யாத்ம கரான. எவன் ஒருவன் புலனின்பத்திற்காக உண்கின்றான் மாதாஜி, எவன் ஒருவன் புலனின்பத்திற்காக உண்கின்றானோ தெரியுதுங்க மாதாஜி, உண்கின்றானோ, தனக்காக சமைக்கின்றானோ, தனது உணவை கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கவில்லையோ அத்தகையோன் பாவத்தையே உண்கின்றான். பாவத்தை உண்பவனும் தனக்காக ஒதுக்கப்பட்டதை விட அதிகமாக உண்பவனும் யோகத்தை பக்குவமாக செய்ய முடியாது. கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் செய்யப்பட்ட உணவை மட்டுமே உண்பது மிகச் சிறந்ததாகும். கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் கிருஷ்ணருக்கு முதலில் அர்ப்பணிக்கப்படாத எதையும் உண்பதில்லை. எனவே கிருஷ்ண உணர்வினன் மட்டுமே யோக பயிற்சியில் பக்குவத்தை அடைய முடியும். தானே சொந்தமாக ஏற்படுத்திய விரதங்களை மேற்கொண்டு செயற்கையான முறையில் உணவை துறப்பவன் யோகியாக முடியாது. கிருஷ்ண உணர்வினன் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள விரதங்களை மேற்கொள்கிறான். அவன் தேவைக்கு அதிகமாக விரதம் இருப்பதோ உண்பதோ கிடையாது என்பதால் யோக பயிற்சிக்கு தகுதி வாய்ந்தவன் ஆவான். அளவுக்கு அதிகமாக உண்பவன் உறங்கும் போது அதிகமான கனவுகளை காண்பான். இதனால் அவன் அளவுக்கு அதிகமாக உறங்க நேரிடுகிறது. தினசரி 6 மணி நேரத்திற்கு மேல் உறங்கக்கூடாது. 24 மணி நேரத்தில் 6 மணி நேரத்திற்கு மேல் உறங்குபவன் நிச்சயமாக தமோ குணத்தில் பாதிக்கப்பட்டுள்ளான். தமோ குணத்தில் இருப்பவன் சோம்பேறியாகவும் அளவு கடந்து உறங்குபவனாகவும் இருப்பான். அத்தகையோன் யோகத்தை பயில முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல சாப்பாடு பத்தியும் தூங்குறத பத்தியும் என்ன சொல்லியிருக்கா. எப்படி உடம்ப இந்த உடலை எப்படி பராமரிக்கணும், இதுக்கு வேண்டாம். உடலும் ஆத்மாவும் அதான் இம்பார்ட்டன்டா கொடுத்திருக்கு. ஒரு ஆத்மா இருக்கு, அந்த ஆத்மாவுக்கு ஒரு உடல் வேணும். அதுக்கு வேண்டிய உடலை பராமரிக்கிறதுக்கு எவ்வளவு உணவு வேணுமோ அதுதான் நம்ம சாப்பிட்டு அதை வச்சுக்கணும் அப்படின்னு. அப்புறம் என்னது, நமக்கு உண்ண வேண்டிய இது மிருகங்களை உண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நிறைய இது இருக்கு, காய்கறிகள், பழங்கள் எல்லாமே இருக்கு. அண்ட் நம்மளோட இது சிஸ்டம் எல்லாமே எப்படின்னா பல்லுல இருந்து சரி எல்லாமே சாத்விக் ஃபுட்டு சாப்பிடறதுக்கு தான் அது ஏத்ததா இருக்கு. அதைதான் நம்ம சாப்பிடணும். எளிய பகவத்கீதை படி இத்தகைய எளிய உணவு சாத்விக குணம் என்று குணமாக கருதப்படுகிறது. மாமிச உணவு தமோ குணத்தில் உள்ளவர்களுக்கானது. நமக்கெல்லாம் அது அவாய்ட் பண்றது நல்லது. எனவே மாமிச உணவு, மது அருந்துதல், புகைப்பிடித்தல் பகவானுக்கு படிக்காத உணவுகள். அதுவும் இதெல்லாம் பகவான் படிக்கிறோமோ அதுதான் சாப்பிடணும்னு வரும்போது என்ன இதெல்லாம் சாப்பிட மாட்டோம் கண்டிப்பா. சோ அது பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணாதது நம்ம சாப்பிட்டோம்னா பாவத்தை உண்கிறான். சோ அத்தகையோன் பாவத்தையும் உண்கிறான். நம்ம அந்த இது பண்ணக்கூடாது. என்னதான் இந்த இதுல கொடுக்கும். புஞ்சத்தே துவகம் பாப்பா. புஞ்சத்தைன்னா சாப்பிடறான், அவன் பாவத்தையும் உணரான். பச்சந்தியாத்ம காரணம். அவன் சாப்பிடறதெல்லாம் ஏன் பாவத்துல போறது, பிகாஸ் அவன் பகவானுக்கு நிவேதனம் பண்ணாம சாப்பிடறதுனால அது பாவத்தையும் உண்றான். அப்ப நான் என்ன பாவம் பண்ணேன்னா இதெல்லாமே பாவம் தான். there are so many things அவன் தெரியறது இல்லை. சோ அந்த மாதிரி பாவத்தை உண்பவன் தனக்காக ஒதுக்கப்பட்ட தன்னோட புலன் நுகர்ச்சிக்கு என்னெல்லாம் வேணும், எனக்கு டேஸ்ட் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுறது அவன் பாவத்தை தான் உண்றான். அதுக்கு பதிலா கிருஷ்ணருக்கு நிவேதியம் செய்யப்பட்ட உணவை மட்டுமே அவன் அதுதான் சாப்பிடணும், அதுதான் மிக சிறந்தது. அப்புறம் தூங்குறதும் அப்படிதான். தூங்குறது only 6 hours, 6 மணி நேரம் தூங்கினா போரும் தான் போட்டுருக்கு இதுல. அதுக்கு மேல தூங்குறவன் சோம்பேறி அண்ட் தமோ குணத்தை கொண்டு போய் விட்டுருக்கான். 24 மணி நேரத்துல 24 மணி நேரத்தில் 6 மணி நேரத்திற்கு மேல் உறங்குபவன் நிச்சயமாக தமோ குணத்தில் பாதிக்கப்பட்டுள்ளான். தமோ குணத்தில் இருப்பவன் சோம்பேறியாகவும் அளவு கடந்து உறங்குபவனாகவும் இருப்பான். அத்தகைய யோகத்தை பயிலணும். யோகம் என்னத்துக்கு சொல்றானாக்கா பகவான் கூட இது இணைஞ்சு என்னது கான்சென்ட்ரேஷனோட இணையும், நாட் ஐக்கியமா கிடையாது. அந்த மாதிரி ஆகிறது முடியாது. எஸ் ஜானி மாதாஜி தானே படிங்க. ஆமா மாதாஜி. हरे कृष्णा माताजी. युक्ताहार विहारस्य युक्तचेष्टस्य कर्मसु युद्ध स्वप्नावबोधस्य
யோகோ பவதி துக்கஹா. யுக்த நெறிப்படுத்தப்பட்ட ஆகார உணவு முறை, விஹாரஸ்ய கேளிக்கை, யுக்த நெறிக்கப்படுத்தப்பட்ட சேஷ்டஸ்ய பராமரிப்பிற்காக உழைப்பவனின் கர்மசு கடமைகளை ஆற்றுவதில் யுக்த நெறிப்படுத்தப்பட்ட ஸ்வப்ன அவபோதஸ்ய உறக்கமும் விழிப்பும் யோக பயிற்சி பவதி ஆகின்றது. துக்க ஹா துன்பங்களை நீக்கி உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். பொருளுரை: உண்ணுதல், உறங்குதல், உடலுறவு கொள்ளுதல், தற்காத்து கொள்ளுதல் இந்நான்கு உடலின் உந்துதல்கள் ஆகும். இவற்றிற்கான தேவையற்ற கடின உழைப்பு யோக பயிற்சியின் முன்னேற்றத்தை தடுத்துவிடும். உண்ணுதலை பொறுத்தவரை புனிதப்படுத்தப்பட்ட உணவினை, பிரசாதத்தினை மட்டும் ஏற்பதற்கு ஒருவன் பழகிவிட்டால் அதனை எளிதாக நெறிப்படுத்தி விடலாம். பகவத்கீதையின்படி 9.26 பகவான் கிருஷ்ணருக்கு காய்கறிகள், பூக்கள், பழங்கள், தானியங்கள், பால் போன்றவற்றை அர்ப்பணிக்கலாம். இவ்விதமாக மனிதர்களுக்கு தேவையில்லாத உணவை, சத்துவகுணத்தில் இல்லாத உணவை தவிர்ப்பதற்கு கிருஷ்ண உணர்வினன் இயற்கையாகவே பழகிவிடுகிறான். உறக்கத்தை பொறுத்தவரை கிருஷ்ண உணர்வினன் பக்தி தொண்டில் உள்ள தனது கடமைகளை செய்வதில் எப்போதும் முனைப்புடன் இருப்பதால் தேவையற்ற உறக்கத்தில் செலவிடப்படும் சிறிது நேரத்தையும் பெரும் நஷ்டமாக கருதுகிறான். அவ்வியர்த்த காலத்துவம் தனது வாழ்வின் ஒரு நிமிஷத்தை கூட இரவினின் தொண்டில் ஈடுபடாமல் கழிப்பதை கிருஷ்ண பக்தனால் தாங்க முடியாது. எனவே அவனது தூக்கம் மிகவும் குறைவாகவே இருக்கும். இவ்விஷயத்தில் அவனுக்கு முன்மாதிரியாக விளங்கும் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி சதா சர்வகாலமும் கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபட்டு இருந்ததால் 2 மணி நேரம் உறங்கினார். அதுவும் சில நேரங்களில் கிடையாது. ஹரிதாஸ் தாக்கூர் தமது ஜபமாலையில் தினமும் 3 லட்சம் திருநாமங்களை ஜபிக்காமல் உறங்க மாட்டார். பிரசாதத்தையும் கூட ஏற்க மாட்டார். உழைப்பை பொறுத்தவரை கிருஷ்ண பக்தன் கிருஷ்ணரின் விருப்பத்துடன் தொடர்பில்லாத எதையும் செய்வதில்லை. இதனால் அவனது உழைப்பு புலனுகர்ச்சியிலிருந்து விடுபட்டு எப்பொழுதும் நெறிப்படுத்தப்பட்டுள்ளது. புலனுகர்ச்சி என்னும் கேள்விக்கு இடமில்லை என்பதால் கிருஷ்ண பக்தனுக்கு பௌதிக ஓய்வு என்பதே கிடையாது. இவ்வாறாக தனது உழைப்பு, பேச்சு, உறக்கம், விழித்துள்ள நிலை மற்றும் எல்லா விதமான உடல் இயக்கங்களையும் நெருப்படுத்தியுள்ள கிருஷ்ண பக்தனுக்கு எவ்விதமான பௌதிக துன்பமும் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாம் வந்து முறையா பண்ணிட்டு இருக்கான். நெறிப்படுத்தப்பட்டது எல்லாமே வந்து ஸ்டார்டிங்ல இருந்து கிருஷ்ண பக்தன், கிருஷ்ணா கான்சியஸ் எல்லாமே என்னது ப்ராப்பரா செட்டப்ல உண்ணுதல், உறங்குதல், உடல். இது வந்து இப்போ அனிமல்ஸ் ஆல்சோ டூ த சேம் திங். அதுவும் சாப்பிடும், அதுவும் தூங்கும், அதுவும் உடல் உறவு கொள்ளும், அதுவும் தற்காத்து கொள்ளும் எல்லாம். அப்ப அவளுக்கு நமக்கு என்ன டிஃபரன்ஸ்? வேற கொஞ்சம் ஒரு ஹையர் கேட்டகரி இல்லையா? சோ நம்ம வந்து கொஞ்சம் அதெல்லாம் கட்டுப்படுத்தி இதா இருக்கும். 4 உடலின் உந்துதல் இதெல்லாம் ஒரு உடல்னு இருந்ததுனாக்கா அது இந்த உந்துதல் இருக்கும். அப்ப அது அனிமல் மாதிரி நம்ம வாழ்ந்தோம்னா இது பிரயோஜனம் இல்லை. சோ நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்டா, பிகாஸ் வி ஆர் ஹியூமன் பீயிங், நம்ம வந்து திங்கிங் கெப்பாசிட்டி இருக்கு, இன்டெலிஜென்ஸ் இருக்கு, நம்ம வந்து அதை பார்த்து பண்ணணும். இவற்றிற்கான தேவையற்ற கடின உழைப்பு, இந்த இது பண்றதுக்கு கடின உழைப்பு, அப்புறம் தூக்கம் எல்லாம் பண்ணிட்டு என்னன்னு கொடுத்துருக்கீங்க. அந்த டைம் நம்ம வேஸ்ட் பண்றோமே, இந்த நேரத்தை நம்ம வந்து பகவானோட தியானம் பண்ணலாமே அப்படி இருக்கணுமா? மனிதர்களுக்கு தேவையில்லாத உணவு அது கொடுத்துருக்கு. கீழே வரும். உறக்கத்தை பொறுத்தவரை கிருஷ்ண உணர்வினன் யாரு கிருஷ்ண கான்சியஸ் இருக்காங்களோ பக்தி தொண்டில் உள்ள தமது கடமைகளை செய்வதில் எப்போதும் முனைப்புடன் இருப்பதால் தேவையற்ற உறக்கம், இப்படின்னா தூங்கி நம்ம வந்து பிரயோஜனம், நம்ம அதை விட பகவானோட நாமம் சொல்லலாம், பகவானோட ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கலாம், பகவானுக்கு சேவை பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. தேவையற்ற உறக்கத்தை செலவிடப்படும் சிறிது நேரத்தை பெரும் நஷ்டமாக கருதுகிறான். அவ்வியர்த்த காலத்துவம், அவ்வியர்த்தனா வேஸ்ட், இஸ் வேஸ்டிங் இஸ் டைம். தனது வாழ்வின் ஒரு நிமிடத்தை கூட இறைவன் தொண்டில் ஈடுபடாமல் கழிப்பதை கிருஷ்ண பக்தனால் தாங்க முடியாது. அப்புறம் இந்த இது 9.26 அந்த இது கொடுத்திருக்கு. பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் அந்த ஸ்லோகம் தான். இப்போ பகவானுக்கு என்ன கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகம் கொடுத்திருக்கு. பத்திரம் அதாவது இலைகள், துளசி இலை, பத்திரம் புஷ்பம் இது ஃப்ளவர்ஸ், பலம் தோயம், பழம்னா பழங்கள், அப்புறம் வந்து தண்ணி, இதெல்லாம் தான் வந்து கொடுக்கணும்னு அதை போட்டுருக்கு. சரி, அக்கார்டிங்லி அது கொடுத்தா போதும், அதுக்கு மேல கொடுக்க கூடாதான்னு இல்ல.
கொடுக்கலாம். ஆனா நான்வெஜ் கேட்கவே இல்லை பகவான். சோ அந்த மாதிரி கொடுத்து அந்த அந்த மாதிரி தானியங்கள், பால் போன்றவற்றை அர்ப்பணிக்கலாம். இவ்விதமான மனிதர்களுக்கு தேவையில்லாத உணவுகளை, சரி சத்த குணத்தில் இல்லாத உணவுகளை அவன் சாப்பிட வேண்டாம், பகவான் தர்ப்பணம் பண்ண வேண்டாம். அந்த மாதிரி. அப்புறம் வந்து இந்த தூங்கி அந்த மாதிரி காலத்தை வேஸ்ட் பண்றது அவன் வந்து he will never accept. அவன் வந்து தூங்கி அந்த டைமை வேஸ்ட் பண்ண மாட்டான். எனவே அவனுக்கு தூக்கம் மிகவும் குறைவாகவே இருக்கும். இந்த விஷயத்தனுக்கு முன்மாதிரி விளங்கும் ஸ்ரீல ரூபா கோஸ்வாமி அவெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளா இருக்காங்க. எவ்வளவு 3 லட்சம் திருநாமங்கள். அப்ப நம்ம எல்லாம் பண்றது ரொம்ப கம்மி தான். எந்த நேரமும் அவங்க சரி அவளுக்கு முடிஞ்சதுன்னா அவள் வேற இது என்ன நம்மள மாதிரி 9 to 5 ஜாப் இருக்காதா இருக்கும், அந்த மாதிரி ஃபேமிலி இருக்காது இல்லதான் அவளுக்கு அந்த பாட்டுக்கு உட்காந்து பண்ணியிருந்தாங்க. அவங்கள மாதிரி பண்ணலைன்னு அட்லீஸ்ட் கொஞ்சம் நம்ம பண்ணணும் இல்லையா? அந்த மாதிரிதான் கொடுத்துருக்குதுல. சோ பெரியவாள இதெல்லாம் என்னது எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து ஹரிதாஸ் தாக்கூர். அவர் வந்து ஆக்சுவலி முஸ்லீம் இருந்தாலும் அவருக்கு வந்து அவ்வளவு நாம ஜபத்துல நம்பிக்கை. அவர் பண்ணியிருந்தாரு. திருநாமக்களை ஜபிக்காமல் உறங்க மாட்டார். பிரசாதம் கூட அவர் எடுத்துக்க மாட்டார். அந்த ஸ்டோரியில எல்லாம் வரும். அப்படி உழைப்பை பொறுத்தவரை கிருஷ்ண பக்தன் கிருஷ்ணரின் விருப்பத்துக்கு தொடர்பில்லாத எதையும் செய்வதில்லை. இதனால் அவனது உழைப்பு எப்படி புலனுணர்ச்சியிலிருந்து விடுபட்டதாகவே இருக்கும். அவனுக்கு வந்து புலனுணர்ச்சியோட அந்த சாப்டரே அவனுக்கு க்ளோஸ்டு தான். அவன் வந்து அது பௌதிக துன்பமும் இல்லை அவனுக்கு. இது எப்போ பௌதிக துன்பம் எப்போ வரும்? நம்ம புலன்களை வந்து திருப்திப்படுத்தும் போதுதான் ஏமாற்றம், கோபம் எல்லாம் வரும். அப்ப அது வந்து துன்பமும் வரும். அப்ப அவனுக்கு அந்த துன்பமே வராது. இஸ் ஆல்வேஸ் இன் a bliss state. எஸ். அடுத்தது யாரு? ஐஸ்வர்யா மாதா. கீதா மாதாஜி இருக்காளே, அவங்களுக்குள்ள ஜானிமா. கீதா மாதாஜி படிக்க முடியுமா உங்களோட மொபைல்ல இருந்து? படிக்கிறா? மாதாஜி. படிங்க. இப்ப ஆர்டர் சேஞ்ச் ஆயிடுது. முன்னாடி ஜானி மாதாஜி தான் அடுத்தது படிப்பா. இப்ப நீங்க இருக்காளே. யதா வினிதம் சித்தம் ஆத்மன் ஏ வா வதிஸ்ததே நிஸ்ருப்ஹ சர்வ காமேப்யோ யுக்த இத்யுச்யதே ததா. யதா எப்பொழுது, வினியதம் முறையாக ஒழுங்குபடுத்தப்பட்டு, சித்தம் மனமும் அதன் இயக்கங்களும், ஆத்மனி உன்னதத்தில், ஏவ நிச்சயமாக, அவதிஷ்டதே நிலை பெறுகிறது, நிஸ்ருப்ஹ ஆசை இல்லாத, சர்வ எல்லாவித, காமேப்யா பௌதிக புலனகர்ச்சி யுக்த யோகத்தில் நிலை பெற்று, இது இவ்வாறு உச்சத்தை கூறப்படுகிறது. ததா அவ்வேளையில் யோகியவான்கள் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசையிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும்போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகிறான். பொருளுரை: யோகி காமத்தை முதன்மையாக கொண்டு எல்லா ஜட இச்சைகளையும் துறந்துள்ளான் என்பதை அடிப்படையில் அவனது செயல்கள் சாதாரண மனிதனின் செயல்களிலிருந்து வேறுபடுகின்றன. எல்லா ஜட ஆசைகளையும் தன்னை இனிமேல் தொந்தரவு செய்யாத அளவில் பக்குவமான யோகி மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தியுள்ளான். ஸ்ரீமத் பாகவதத்தில் 9.4.18-20 கூறியுள்ளபடி இந்த பக்குவ நிலை கிருஷ்ண பக்தரால் இயற்கையாகவே அடையப்படுகிறது. மக்கள் படிக்கணும் மாதாஜி அந்த ஸ்லோகம். நான் படிக்கட்டுமா இல்ல நீங்க படிக்க முடியுமா உங்களால? நீங்க படிங்க மாதாஜி. ஓகே. சவை மன கிருஷ்ண அப்புறம் படிக்கிறேன் நான். என்ன மாதாஜி? இந்த ஸ்லோகம் படிச்சு அப்புறம் எழுத்துல படிக்கிறேன். ஓகே ஓகே. சவை மன கிருஷ்ண பாதாரவிந்தயோர் பாஷம் சிவை குண்ட குணானுவர்ணனே கரௌ ஹரேர் மந்திர மார்ஜனாதிஷு கிருதிம் கதாராச்சித சத்கதோதயே முகுந்தலிங்காலய தர்ஷனே திருஷௌ தத்பிருத்ய தாத்ர गात्र स्पर्शे अंगसंगमं घ्राणं च तत्पाद सरोज सौरभे श्रीमत् तुलस्या रसनां तत् अर्पिते पादौ हरे क्षेत्र पदानुसर्पणे क्षीरो ऋषिकेश पदापि वंदने कामं च तास्ये न तु काम काम्यया यतो तब श्लोक जनाश्रयारतिः. पढ़ी. मन्नर अम्बरीशर. மன்னர் அம்பரீஷர் முதலாவதாக தன் மனதை பகவான் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் ஈடுபடுத்தினார். பின்னர் ஒன்றன் பின் ஒன்றாக தனது வார்த்தைகளை பகவானின் திவ்ய குணங்களை வர்ணிப்பதிலும், தனது கைகளை பகவானின் ஆலயத்தை துடைப்பதிலும், தனது காதுகளை பகவானின் லீலைகளை கேட்பதிலும், தனது கண்களை பகவானின் திவ்ய ரூபத்தை தரிசிப்பதிலும், தனது உடலை பக்தர்களது உடல்களை தொடுவதிலும், தனது நுகரும் தன்மையினை பகவானுக்கு அர்ப்பணித்த தாமரை மலர்களை நுகர்வதிலும், தனது நாவை பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட துளசி இலைகளை
சுவைப்பதிலும், தனது கால்களை புனித தலங்களுக்கு பகவானது கோயில்களுக்கும் செல்வதிலும், தனது தலையை பகவானை வணங்குவதிலும், தனது விருப்பங்களை பகவானது விருப்பத்தை நிறைவேற்றுவதிலும் ஈடுபடுத்தினார். இவ்வெல்லா திவ்யமான செயல்களும் தூய பக்தனுக்கு உரியவை. அருவவாத பாதையை பின்பற்றுவோருக்கு இந்த திவ்யமான நிலையை விளங்குவது கடினமாக இருக்கலாம். ஆனால் இந்நிலை கிருஷ்ண பக்தனுக்கு மிகவும் எளிதானதாகும், நடைமுறைக்கு உதவுவதாகவும் உள்ளது என்பது அம்பரீஷ் மன்னரை பற்றி மேலே குறிப்பிட்ட விளக்கத்திலிருந்து தெளிவாகிறது. நிலையான ஸ்மரணத்தின் மூலம் பகவானின் தாமரை திருவடிகளில் மனதை நிலைநிறுத்தாவிடில் இத்தகைய திவ்யமான செயல்களை நடைமுறைப்படுத்த முடியாது. எனவே பகவானின் பக்தி தொண்டில் செய்யப்படும் இத்தகைய செயல்கள் அர்ச்சனம், எல்லா புலன்களையும் கடவுளின் தொண்டில் ஈடுபடுத்தப்படுவது என கூறப்படுகின்றன. புலன்களுக்கும் மனதிற்கும் செயல்கள் அவசியம், செயலற்ற நிலை சாத்தியமல்ல. எனவே சாதாரண மக்களுக்கு, குறிப்பாக துறவு நிலையில் இல்லாதவர்களுக்கு மேற்கூறியபடி மனதையும் புலன்களையும் திவ்யமான முறையில் ஈடுபடுத்தப்படுவதே ஆன்மீக முன்னேற்றத்திற்கான பக்குவமான முறையாகும். இதுவே பகவத்கீதையில் யுக்தா என்று கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ யுக்தா வெரி இம்பார்ட்டன்ட் வேர்ட். அப்படின்னானது எல்லா மனசையும் புலங்களையும் பகவான் இடத்தில் லயிக்க வைக்கிறது தான் ஆன்மீக முன்னேற்றத்துக்கான பக்குவான முறையாகும். அப்ப எல்லாம் அந்த அம்பரீஷ் மகாராஜோட ஃபுல் அந்த ஸ்லோகத்தை என்ன இருக்கோ அதெல்லாம் கொடுத்துருக்காரு. வி ஆல்வேஸ் ரிப்பீட் தட். கையெழுத்து கொடுத்துருக்காரு பகவானை ஸ்துதிக்கிறதுக்கு தான், வாயத்துக்கு பிரசாதம் படுத்துக்கிறதுக்கு, அப்புறம் வந்து நாமத்தை சொல்றதுக்கு, இப்படி காது அதுக்கு பகவானோட நாமம் கேட்கறதுக்கு இப்படி. சோ யோகி என்ன பண்றான், காமத்தை முதன்மையாக கொண்ட எல்லா ஜட இச்சைகளையும் திறந்துடும். தன்னோட இதுக்கு வேண்டி அவன் வந்து ஒண்ணுமே பண்ண மாட்டான், எல்லாம் பகவானுக்கு வேண்டிதான் செய்யணும் என்பதன் அடிப்படையில் அந்த செயல்கள் சாதாரண மனிதன் செயல்களிலிருந்து மாறுபட்டதா இருக்கும். எவ்வித ஜடாசியம் தன்னில் உண்மையை தொந்தரவு செய்யாத அளவில் பக்குவமான யோகி மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தணும். அதுக்கு எக்ஸாம்பிள் அம்பரீஷ கதை இந்த பாகவதத்துல கொடுத்துருக்கு. எஸ். அப்புறம் அந்த அருவவாதிகளுக்கு இது கொஞ்சம் புரியறதுக்கு கஷ்டமா இருக்கும். ஏன்னா அவன் வந்து ஒரு உருவம் வச்சு வந்து வழிபடுறது கிடையாது இல்லையா, அவன் வந்து அருவவாதி. பகவான் இருக்காங்க நம்புறாங்க, அப்படி இல்ல, அவங்களோட இலக்கம் பகவான் போய் அடையறது தான். ஆனா வந்து அவங்களுக்கு ஒரு உருவம்னு கிடையாததுனால அவங்க மாலை சாத்துறது, பகவானுக்கு அழகுபடுத்துறது, பகவானுக்கு நிவேதனம் பண்றது, இதெல்லாம் அவங்களுக்கு கன்செப்டே கிடையாது. டிஃப்ரெண்ட். அவங்க வந்து நாலேஜா ஞான இதுல யோகத்துல அவங்க வந்து பகவானை வந்து வழிபடுவாங்க ஞானத்தை வச்சு. நம்மளோட அப்படி இல்லை. நம்மளோட அடிப்படையே என்னன்னாக்கா, அடிப்படை இது என்னன்னா பக்தி தான். பக்தியில ஞானத்தை விருத்திப்படுத்தணும். ஞானத்தையும் பெறுறோம், கர்மங்களையும் பண்றோம், எல்லா வேலைகளும் பண்றோம். ஆனா அது பக்தியோட பண்றோம். அதுதான் டிஃபரன்ஸ். எஸ். கீதா மாதாஜி ஆச்சு, ஜானி மாதாஜி ஆச்சு. இந்த ராஜேஸ்வரி மாதாஜி இங்க வேற எங்கேயோ போறேன்னு சொன்னாங்கல்ல, லீவ் எடுக்க போறீங்களா? புஷ்பா மாதாஜி படிக்கிறா? படிக்கிறேன் மாதாஜி. ஒரே ஒரு நிமிஷம். ஜெயந்தி மாதாஜி நீங்க அன்மியூட் பண்ணிட்டாரு, மேல போயிட்டாங்க. அதான் நான் கீழே பார்த்துட்டே இருக்கேன். ஜானி மாதாஜிக்கு அப்புறம் உங்க பேர் தான் புஷ்பா மாதாஜி வந்துட்டேன். ஒரு புஷ்பா மாதாஜி ஒரு நிமிஷம், ஜெயந்தி மாதாஜி படிச்சுட்டு நீங்க படி. சரியா புஷ்பா மாதாஜி? ஜெயந்தி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யதா தீபோ நிவஸ்தகா நேங்கதே சோபமா ஸ்மிருதா யோகினோ யத சித்தஸ்ய யுஞ்சதோ யோகம் ஆத்மனக. யதா எவ்வாறு, தீபம் நிவாதஸ்தத காற்று வீசாத இடத்தில், நான் இல்லை, இங்கதே அசைவது, ஷா இந்த, உபமா ஒப்பிடு, ஸ்மிருதா கருதப்படுகின்றது, யோகியின், யத சித்தஸ்ய கட்டுப்படுத்தப்பட்ட மனதை உடையவன், யுஞ்சதக இடையிறாது ஈடுபடுத்தப்படுகிறது, யோகம் தியானத்தில், ஆத்மனக காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போது ஸ்திரமாக உள்ளான். பொருளுரை: தனது வந்தனைக்குரிய பகவானை இடையறாது தியானித்து திவ்யமான நிலையில் எப்போதும் மூழ்கியுள்ள உண்மையான கிருஷ்ண பக்தன் காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபத்தை போன்று ஸ்திரமாக உள்ளான். ஒண்ணு கூட நீங்க படிக்கலாம் மாதாஜி, ஒரே ஒரு நிமிஷம் இதை சொல்லிடுறேன். அப்போ இத காற்று வீசாத இடத்தில் தீபம் எப்படி எரியும், இப்படி ஆடாம அப்படியே எரிஞ்சுட்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிதான் தனது வந்தனைக்குரிய பகவானை இடையிறாத தியானித்து யாரு வந்து தியானம் அந்த மாதிரி பண்றாங்களோ அவங்களோட எப்படி அவங்களோட நிலை எப்படி இருக்கும், அவங்க சுகம் வந்தாலும் சரி துக்கம் வந்தாலும் இருமைகள்ல இருந்து விடுபட்டு அவன் வந்து அப்படியே ஸ்திரமா இருக்கும். எப்பொழுது மூழ்கில உண்மையான கிருஷ்ண பக்தன் காற்று வீசாத இடத்தில் தீபத்தை போன்று ஸ்திரமாக உள்ளான். அவனுக்கு வந்து இன்னும் வந்து அவனை அஃபெக்ட் பண்ணாது. ஹாப்பினஸ், சேட் எல்லாமே வந்து ஈக்குவலா எடுத்துக்கும். இதையும் படிச்சிருக்கோம் மாதாஜி. இது 2 படிச்சிருக்கோம், 20 and 21. ஓகே மாதாஜி.
यत्रो परमदे सिद्धं निरुद्धं योग सेवया यत्र सैवात्मनात्मानं पश्यन् आत्मनि दुष्यति सुगम् आदित्यगं यत् सत् बुद्धिग्राह्यं नन्द्रियं वेति यन्द्र न सैवायं सिदिदस्सलदि तत्त्वदः यप्लत्वा सभारं लाभं मन्यदेनाधिगं तदः यस्मिन् स्तुतितो न दुःखेन गुरुणाभिविषयाल्यते तं विद्यात् विचाल्यते तं विद्यात् दुःख संयोग वियोगं योग संजिदம் यत्र அத்தகு நிலையில் உபரமதே நிறுத்து உன்னத ஆனந்தத்தை உணர்வதால் சித்தம் மனதின் செயல்கள் நிறுத்தம் ஜடத்தில் இருந்து விலகி யோக சேவையா யோக பயிற்சியால் எத்திர எதில் ச மேலும் ஏவ நிச்சயமாக ஆத்மனா தூய மனத்தால் ஆத்மனாம் ஆத்ம பஷ்யன் நிலையை உணர்ந்து ஆத்மனி ஆத்மாவில் துஷ்யதி ஒருவன் திருப்தி அடைகிறான் சுகம் இன்பம் ஆதித்யகம் பரம யத் எதில் தத் அது புத்தி அறிவு கிரகாயம் ஏற்கக்கூடிய அதீந்திரியம் திவ்யமான வேத்தி அறிகிறான் எத்திர எதில் ந என்றும் இல்லை ச மேலும் ஏவ நிச்சயமாக அயம் அவன் ஸ்திதித நிலை பெற்று சலதி அசைவது தத்துவதக உண்மையில் இருந்து எம் எதை லப்தவா அடைவதால் ச மேலும் அபரம் வேறொன்றை லாபமாக மன்யதே கருதுவது ந என்றும் இல்லை அதிகம் அதிகம் தத அதைவிட யஸ்மின் எதில் ஸ்திதித நிலை பெற்று ந என்றும் இல்லை துக்கேன துன்பங்களால் குருணா அபி மிக கடினமானதாயினும் கூட விசால்யதே பாதிக்கப்படுவது தம் அது வித்யா நீ அறிய வேண்டும் துக் சம்யோக ஜட தொடர்பின் துயரங்கள் வியோகம் புறக்கணிப்பு யோக சம்ஜிதம் யோக நிலையில் யோகத்தின் ஆழ்நிலையில் எனப்படுகிறது மொழிபெயர்ப்பு சமாதி என்றழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களில் இருந்து முழுமையாக விளக்கப்படுகிறது தூய மனத்தால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனில் இருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம் அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான் இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையில் இருந்து என்றும் வழுவதில்லை இதைவிட உயர்ந்த லாபம் எதுவும் இல்லை என்று நினைக்கிறான் அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை இதுவே ஜட தொடர்பினால் எழும் எல்லா துன்பங்களில் இருந்து பெறப்படும் உண்மையான விடுதலை ஆகும் பொருளுரை யோகத்தை பயில்வதால் பௌதீக எண்ணங்களில் இருந்து ஒருவன் படிப்படியாக விடுபடுகிறான் யோக நெறியின் முக்கிய விளைவே இதுவே இதன் பிறகு திவ்யமான மனதையும் புத்தியையும் கொண்டு தன்னை பரமாத்மாவுடன் சமமாக கருதும் கலங்கள் ஏதுமின்றி பரமாத்மாவை உணரும் யோகி சமாதியில் நிலை பெறுகிறான் யோக பயிற்சி ஏறக்குறைய பதஞ்சலி முறையின் கொள்கைகளை அடிப்படையாக கொண்டது சில அங்கீகரிக்கப்படாத கருத்துரையாளர்கள் ஆத்மாவை பரமாத்மாவோடு சம்பந்தப்படுத்த முயல்கின்றனர் ஒருமைவாதிகள் அதனையே முக்தியாக கருதுகின்றனர் ஆனால் பதஞ்சலியின் யோக முறையின் உண்மை நோக்கத்தை அவர்கள் அறிவதில்லை பதஞ்சலி முறையின் திவ்யமான ஆனந்தம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது ஆனால் தங்களது ஒருமை கொள்கை பாதிக்கப்படும் என்ற பயத்தால் ஒருமைவாதிகள் இந்த திவ்யமான ஆனந்தத்தை ஏற்பதில்லை அறிவிற்கும் அறிபவனுக்கும் உள்ள வேற்றுமை அத்வைதிகளால் ஏற்கப்படுவதில்லை ஆனால் இந்த ஸ்லோகத்தில் திவ்யமான புலன்களால் அனுபவிக்கப்படும் திவ்யமான ஆனந்தம் ஏற்கப்படுகின்றது யோக முறையின் புகழ்பெற்ற அறிஞரான பதஞ்சலி முனிவராலும் இது வலியுறுத்தப்படுகின்றது மாமுனிவரான அவர் தனது யோக சூத்திரத்தில் 3.34 புருஷார்த்த சூன்யானம் குணானம் பிரதி பிரசவக கைவல்யம் ஸ்வரூப பிரதிஷ்டாவா சிதி பக்கதிர் இதி என்று அறிவிக்கின்றார் இந்த சிதி சக்தி எனப்படும் அந்தரங்க சக்தி திவ்யமானது புருஷார்த்த என்றால் பௌதிக அறம் பொருள் இன்பம்
இறுதியில் பரத்துடன் ஒன்றாவதற்கான முயற்சி ஆகியவற்றை குறிக்கும். பரத்துடன் ஒன்றாவதே கைவல்யம் என்று ஒருமைவாதிகள் கூறுகின்றனர். ஆனால் பதஞ்சலியின் கருத்துப்படி கைவல்யம் என்பது ஜீவன் தனது ஸ்வரூபத்தை உணர்வதற்கு உதவும் அந்தரங்க திவ்யமான சக்தியை குறிக்கும். பகவான் சைத்தன்யரின் சொற்களின்படி இந்நிலை சேதோ தர்ப்பண மார்ஜனம் மனமெனும் அசுத்தமான கண்ணாடியினை தூய்மைப்படுத்துதல் எனப்படுகிறது. இந்த தூய்மையான உண்மையான முக்தியாகும். பவ மகா தவாக்னி நிர்வாபனம் நிர்வாண எனும் ஆரம்ப நிலை கொள்கையும் இக்கருத்துடன் ஒத்து போகின்றது. பாகவதத்தில் 2.10.6 இது ஸ்வரூபேன வியவஸ்திதி என்று கூறப்படுகின்றது. பகவத்கீதையும் இந்நிலையினை இந்த ஸ்லோகத்தில் உறுதி செய்கின்றது. நிர்வாணத்திற்கு ஜட வாழ்வை நிறுத்திய பிறகே ஆன்மீக செயல்கள் கிருஷ்ண உணர்வு எனப்படும் பகவானுக்கான பக்தி தொண்டு தோன்றும். இது பாகவதத்தின் வார்த்தையில் ரூபேன யவஸ்திதி ஜீவனின் உண்மை வாழ்வு இதுவே என்று கூறப்படுகின்றது. ஆன்மீக வாழ்க்கை பௌதிகம் என்னும் நோயினால் பாதிக்கப்படும் போது அது மாயை எனப்படும். இத்தகு பௌதிக நோயிலிருந்து முக்தி பெறும் போது ஜீவனின் உண்மையான நித்திய நிலை தனித்தன்மை அழிவதில்லை. பதஞ்சலியும் கைவல்யம் ஸ்வரூபா பிரதிஷ்டாவா திதி சக்தி ரீதி என்னும் தனது கூற்றினால் இதனை ஒப்புக்கொள்கிறார். திவ்ய ஆனந்தமயமான இந்த ஸ்திதி சக்தியே உண்மையான வாழ்வாகும். வேதாந்த சூத்திரத்தில் 1.1.12 இது ஆனந்தமயோ பியாசாத் என்று உறுதி செய்யப்படுகின்றது. இந்த இயற்கையான திவ்ய ஆனந்தமே யோகத்தின் இறுதி லட்சியமாகும். இது பக்தி யோகத்தின் மூலம் எளிதாக அடையப்படுகின்றது. பக்தி யோகம் பகவத்கீதையின் 7ஆம் அத்தியாயத்தில் விரிவாக விளக்கப்படும். இவ்வத்தியாயத்தில் விளக்கப்பட்டுள்ள யோக முறையில் பிரஜ்ஞாத சமாதி சம்பிரஜான சமாதி சம்பிரஜாத சமாதி அசம்பிரஜாத சமாதி என இரு வகையான சமாதிகள் உள்ளன. ஒருவன் பல்வேறு தத்துவ ஆராய்ச்சிகளின் மூலம் திவ்யமான தளத்தில் நிலை பெறும் போது அவன் சம்பிரஜாத சமாதியை அடைந்து விட்டதாக கூறப்படுகின்றான். அசம்பிரஜாத சமாதியை அடைந்த பின்னர் பௌதிக இன்பங்களுடன் ஒருவனுக்கு எவ்வித தொடர்பும் இருக்காது. ஏனெனில் புலன்களால் விளையும் எல்லாவித சுகங்களையும் அவன் கடந்து விட்டான். இத்தகு திவ்ய நிலையில் ஒருமுறை நிலை பெற்றுவிட்ட யோகி அதன் பின் இதிலிருந்து என்றும் அசைக்கப்படுவதில்லை. இந்நிலையை அடைய முடியாத யோகி தோல்வி கண்டவனே. பல்வேறு புலனின்பத்தை உள்ளடக்கிய இக்கால பேரளவு யோக முறைகள் இதற்கு முரண்பாடாக உள்ளன. போதையிலும் உடலுறவிலும் ஈடுபடும் யோகி கேலிக்குரியவன் ஆவான். யோக பயிற்சியின் சித்திகளால் கவரப்படும் யோகிகளும் பக்குவமற்ற நிலையிலே உள்ளனர். யோகத்தின் ஜட விளைவுகளால் கவரப்படும் யோகிகள் இந்த ஸ்லோகத்தில் கூறப்பட்டுள்ள பக்குவ நிலையை அடைய முடியாது. எனவே உடற்பயிற்சி கேளிக்கைகளிலும் சித்திகளிலும் ஈடுபடுவோர் யோகத்தின் லட்சியம் அதனால் இழைக்கப்படுவதை அறிய வேண்டும். கிருஷ்ண உணர்வே கலியுகத்திற்கு ஏற்ற மிகச்சிறந்த குழப்பத்தை விளைவிக்காத யோக பயிற்சியாகும். கிருஷ்ண பக்தன் தனது தொழிலில் இன்பமாக இருப்பதால் வேறு எந்த இன்பத்திலும் ஆர்வம் காட்டுவதில்லை. ஹடா யோகா, தியான யோகா, ஞான யோகா பயிற்சிகளில் நிறைய தொல்லைகள் உள்ளன. அதிலும் குறிப்பாக போலித்தனம் நிறைந்த தற்போதைய யுகத்தில். ஆனால் கர்ம யோகத்திலும் பக்தி யோகத்திலும் இத்தகு பிரச்சனைகள் ஏதும் இல்லை. ஜட உடல் இருக்கும் வரை உண்ணுதல், உறங்குதல், உடலுறவு கொள்ளுதல், தற்காத்து கொள்ளுதல் என்னும் உடலின் உந்துதல்களை சந்தித்துதான் ஆக வேண்டும். ஆனால் தூய பக்தி யோகத்தில் இருப்பவன் கிருஷ்ண உணர்வினன். உடலின் உந்துதல்களை சந்திக்கும் போது அவன் தனது புலன்களை தூண்டுவதில்லை. மாறாக வாழ்க்கைக்கான அத்தியாவசிய தேவைகளை மட்டுமே ஏற்றுக்கொண்டு மோசமான நிலையையும் சாதகமாக்கி கொண்டு கிருஷ்ண உணர்வில் திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். அவ்வப்போது நடக்கும் விபத்துக்கள், வியாதிகள், பஞ்சம், மிக நெருங்கிய உறவினரது மரணம் ஆகியவற்றை அவன் கண்டு கொள்வதில்லை. ஆனால் பக்தி யோகத்தின்
கிருஷ்ண உணர்வின் கடமைகளில் அவன் எப்போதும் கவனத்துடன் உள்ளான். விபத்துகள் கடமையிலிருந்து அவனை பிறழச் செய்வதில்லை. பகவத்கீதையில் 2.14 கூறியுள்ளபடி ஆகமா பாயினோ நித்தியஸ்தாம் நித்தியதாமஸ் திதி சஸ்வ பாரத. அவ்வப்போது வரும் இத்தகு நிகழ்ச்சிகளை அவன் பொறுத்து கொள்கின்றான். ஏனெனில் இவை வந்து போகக்கூடியவை என்றும் தனது கடமைகளை பாதிக்காதவை என்றும் அவன் அறிவான். இவ்விதமாக அவன் யோக பயிற்சியில் உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நிறைய இல்லையா அதுல 2-3 ஸ்லோகம் இருக்குது. அதனால எஸ். இப்ப சமாதி, இதுல வந்து சமாதியை பத்தி தான் கொடுத்திருக்கு. திவ்யமான மனதையும் யோகத்தை பயிர்வதால் பௌதீக எண்ணங்களிலிருந்து ஒருவன் படிப்படியாக விடுபடுகிறான். அது நம்ம முதல்ல பார்த்திருக்கோம். அப்புறம் வந்து முக்கிய விளைவு என்னது, இதுதான். முதல்ல என்னது, டிட்டாச்மெண்ட் ஃப்ரம் த மெட்டீரியல் வேர்ல்ட். மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருந்து நம்ம முள்ள அந்த பக்தி மார்க்கத்துல இந்த கிருஷ்ண கான்சியஸ்ல வர என்னாகும், பௌதீக ஆசைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு வரும். அண்ட் யோகத்தோட இதே அதுதான். மெயினா யோகத்தை எல்லாம் கட்டுப்படுத்தணும், மனசை கட்டுப்படுத்த, புலன்களை கட்டுப்படுத்தணும் தான் ஆரம்பிக்கிறான். சோ அது வந்து யோகாலையும் அந்த மாதிரிதான் கொடுத்துருக்கு. அப்புறம் பகவான்கிட்ட லைக்கணும். அப்ப இந்த இதெல்லாம் மெட்டீரியலோட திங்ஸ் எல்லாம் நமக்கு வந்து விட்டு போயிடும். அப்புறம் இது திவ்யமான மனதையும் புத்தியும் கொண்டு தம்மை பரமாத்மனு சமமாக கருதும் களங்கள் எதுவுமே அந்த மாதிரி பரமாத்மா ஈக்குவலா இல்ல. பட் அந்த பரமாத்மாவை நினைத்து அவன் வந்து அந்த இதுல போயிடுறான். பரமாத்மா உணரும் யோகி சமாதியில் நிலை பெறுகிறான். அவன் வந்து உணர்றான். அப்புறம் என்னது, யோக பயிற்சி ஏறக்குறைய பதஞ்சலி தானே அதை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்திருக்காரு. அவர்தான் அது வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி அவர் எப்படி அந்த இது கொடுத்திருக்காரோ ஸ்டெப் பை ஸ்டெப், அது வந்து அதோட அடிப்படையாக தான் கொண்டது. சில அங்கீகரிக்கப்பட்ட ஓகே அதெல்லாம் அது படிக்க பத்தாம் முறையில் திவ்யமான ஆனந்தம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் தங்களது ஒருமை கொள்கை பாதிக்கப்படும் என்ற பயத்தால் ஒருமைவாதிகள் இந்த அத்வைதிஸ் இந்த திவ்யமான ஆனந்தை வந்து இந்த யோகா வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்லை. அறிவிற்கும் ஹரிபவனுக்கும் உள்ள வேற்றுமை அத்வைத்திகளை வேண்டாம், அது டெக்னிக்கலா இருக்கு. இது படிக்கலாம். புருஷார்த்தான என்னது, பௌதிக அறம், பொருள், இன்பம். இதுல இருந்து இன்பம் இறுதியில் பரத்துடன் ஒன்றாவதற்கான முயற்சி ஆகியவற்றை குறிக்கும். புருஷார்த்தனாக்க எல்லாம் பௌதிக இதுல இருந்து வாழ்க்கையில எல்லாம் அனுபவித்து கடைசியில என்ன பண்றான், பரம்னா இது பகவானுக்கு ஒன்றதாக முயற்சி அவன் எடுக்கிறான். ஆனா பரத்துடன் ஒன்றாவதே கைவல்யம். இதெல்லாம் ஒரு டேர்ம்ஸ் இருக்கு. ஐ டோன்ட் திங்க் இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸாம்ல வரணும், பட் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது நல்லது. எஸ், கைவல்யம். பதஞ்சலியில் அதுக்கு என்ன பேரு சொல்றாங்க, பரத்துடன் ஒன்றாவது கைவல்யம் என்று ஒருமைவாதிகள். பதஞ்சலி மாத்திரம் இல்ல, இது இவா என்னது அத்வைதிஸ் அவ வந்து இந்த ஸ்டேஜுக்கு கைவல்யம் என்று சொல்றார். ஆனால் பதஞ்சலியின் கருத்துப்படி கைவல்யம் என்பது ஜீவன் தனது ஸ்வரூபத்தை உணர்வதற்கு, அவ வந்து செல்ஃப் உணர்றதுக்கு தான் கைவல்யம் அப்படிங்கிறாங்க. இந்த பதஞ்சலி யோக சூத்ரால அந்த மாதிரி கொடுத்திருக்கு. திவ்யமான சக்தியை குறிக்கும். ஏன்னா அது வந்து மிஸ்டிக் யோகி எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த யோகா பண்ண அந்த ஒரு மிஸ்டிக் இது வந்துடும், பவர் வந்துடும். சோ அந்த மாதிரி திவ்யமான சக்தியை குறிக்கும். பகவான் சைத்தன்யரின் சொற்களின்படி நிலை சேத்தோ தர்ப்பண மார்ஜனம் இது இருக்கே, சிக்ஷ்டாஷ்டகம்ல இந்த வேர்ட்ஸ் வருது. சேத்தோ தர்ப்பண மார்ஜனம் அப்படின்னா மனம் எனும் அசுத்தமான கண்ணாடியை தூய்மைப்படுத்துகிறது. சேத்தோ தர்ப்பணம்னா அது மிரர். மார்ஜனம் அழுக்க படிஞ்சதை நம்ம வந்து இந்த கண்ணாடியை அழுக்கப்படிஞ்ச கண்ணாடியை துடைக்கிறது எனப்படுகிறது. இந்த தூய்மையே உண்மையான முக்தியாகும். பவமகா தாவாக்னி நிர்வாணம் என ஆரம்ப நிலை கொள்கையும் இக்கருத்துடன் விட்டது. ஓகே, பாகவதத்தில் இது என்னது, ஸ்வரூபியன வியவஸ்திதக என்று கொள்ளும். ஓகே, பகவத்கீதை இந்நிலை இருப்பேன். அப்புறம் என்ன இம்பார்ட்டன் என்ன கொடுத்துருக்கு பாக்குறேன், ஜட வாழ்வை ரொம்ப பெருசா இருந்தது அதை பற்பாட்டு முக்தி பெறும் ஜீவன். ஓகே, இது என்னது, இத்தகு பௌதிக நோயில் இருந்து முக்தி பெறும் போது ஜீவனின் உண்மையான நித்திய நிலை தனித்தன்மை அழிவதில்லை. பதஞ்சலியும் கைவல்யம் ஸ்வரூப பிரதிஷ்டா அவரும் வந்து இதை வந்து ஆமோதிக்கிறார். என்னது, இந்த மாதிரி வந்து ஜீவனின் உண்மையான நிலை அவளும் அதுதான். யோகா இஸ் லைக் நாட் மர்ஜிங் வித் த லார்ட். அவங்களும் அதை வந்து என்னது இல்லை, பகவானை உணர்ற ஸ்டேஜ் தான் அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க. சோ இது வந்து அவ கைவல்யம் இஸ் தட் ஒன்லி. அப்புறம் திவ்ய ஆனந்தத்தை இந்த சித்தி சக்தியை உண்மையாக வாழ்வாக்கும். வேதாந்த சூத்திரத்திலே அதேதான் ஆனந்தமயம். கடைசியில என்னது, ஆனந்தமயம். டு ரியலைஸ் காட் என்னன்னா அந்த இதுல அபியாசாத் என்று உறுதி செய்யப்படுகிறது. இந்த இயற்கை திவ்ய ஆனந்தமே யோகத்தின் இறுதிய லட்சியமாகும். அதுலதான் லாஸ்ட் வந்து இந்த இது சமாதி என்று சொல்லிக்கிறேன். சமாதியில
டோட்டலி யூ கெட் பிளஸ். எல்லாமே வந்து மறந்து போயிடும். அவன் இருக்கா உசுரோடு இருக்கான்னு கூட அவனுக்கு தெரியாது. அவன் சொல்லக்கூடாது அவர். அதனால அவன் வந்து சமாதியில இருக்கும்போது டோட்டலி என்க்ராஸ்ட் இன் பகவான். அது வந்து திவ்ய ஆனந்தத்துல இருப்பாங்க அவங்க. இது பக்தி யோகத்தின் மூலம் எளிதாக, பக்தி யோகத்துல இருக்கிறவங்களுக்கு ஈஸியா வந்து அது அடையப்படுறாங்க. பக்தி யோகம் பகவத்கீதை 7ஆம் அத்தியாயத்தில் விரிவாக அடுத்த சாப்டர்ல பக்தி யோகம் தான் அது வந்து நிறைய சொல்லியிருக்கு. அப்புறம் இது 2 இவ் அத்தியாயத்தில் விளக்கப்பட்டுள்ள யோக முறைகளில் சம்பிரஜான சமாதி, அசம்பிரஜான சமாதின்னு 2 கொடுத்திருக்கு. அதுல ஒருவன் பல்வேறு தத்துவ ஆராய்ச்சிகள் ஞானத்தினால நிறைய ஆராய்ச்சி பண்ணி அதெல்லாம் இது என்னது நம்ம படிச்சோமே சாங்கியா பிலாசபி எல்லாம் பண்ணி அது ஒருத்தன் வந்து பல்வேறு தத்துவ ஆராய்ச்சிகளின் மூலம் திவ்யமான தளத்தில் நிலை பெறும்போது அவன் சம்பிரஜான சமாதியா அடைந்து விட்டதாக கூறப்படுகிறான். அசம்பிரஜாத சமாதினா என்னது? சமாதியை அடைந்த பின்னர் பௌதிக இன்பங்களுடன் ஒருவனுக்கு எந்தவித தொடர்பும் இருக்காது. அப்ப ரெண்டுத்துல என்ன டிஃபரன்ஸ்? ஒருவன் பல்வேறு தத்துவ ஆராய்ச்சிகள் மூலம் திவ்யமான தளத்தில் நிலை பெறும்போது சம்பிரஜான சமாதி. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து அசம்பிரஜான அப்படின்னா பௌதிக இதுல இருந்தும் அவன் வந்து ஆசைகள்லாம் விடுவித்து சமாதியை அடைந்து என்னது அசம்பிரஜான சமாதி வந்து அடைந்த பின்னர் பௌதிக இன்பங்களுடன் ஒருவனுக்கு எந்தவித தொடர்பும் இருக்காது. ஏனெனில் புலன்கள்லாம் எல்லாமே வந்து இது ஏனெனில் புலன்களால் விளையும் எல்லாவித சுகங்களையும் அவன் கடந்து விடுவான். இத்தகைய திவ்ய நிலையில் ஒரு முறை நிலை பெற்ற யோகி அதன் பின் இதிலிருந்து என்றும் அசைக்கப்படவில்லை. இந்நிலையில் அடைய முடியாத யோகி தோல்வி கடை யாரு அது அந்த லெவல் வரைக்கும் போலே அவன் வந்து தோல்விதான் அப்படின்னு. பல்வேறு புலன் இன்பத்தை உள்ளடக்கி இக்கால பெயரளவுக்கு யோகிகள் இருக்காங்க இல்லையா? இந்த காலத்து யோகிகள்லாம் இந்த மாதிரி யோக முறைகள் என்னது இந்த காலத்துல யோகா எல்லாம் என்ன பண்றாங்கன்னா வெறும் இட்ஸ் லைக் அன் எக்ஸசைஸ் தான் பண்றாங்க. இந்த மாதிரி மனசை வந்து பகவான்கிட்ட லயிச்சு பௌதிக ஆசையெல்லாம் விட்டு அந்த மாதிரி அவங்க பண்றது கிடையாது. இத்தகைய முரண்பாடான உள்ளன இப்போத்த நிலைமை. போதையில உடலுடன் ஈடுபட்ட யோகி கேலிக்குரியவன் ஆவான். யோக பயிற்சியின் சித்திகளால் கவரப்படும் யோகிகளும் பக்குவமற்ற நிலையிலேயே உள்ளனர். இதெல்லாம் அங்க ஜெனரலா அது கொடுத்திருக்காங்க. யோகத்தின் ஜட விளைவுகளால் கவரப்படும் யோகிகள் இப்பதத்தில் கூறப்பட்டுள்ள பக்குவ நிலையை அடைய முடியாது. எனவே உடற்பயிற்சி கேளிக்கைகளும் சித்திகளும் ஈடுபடுவோர் யோகத்தில் லட்சியம் இதனால் இழக்கப்படுவதை அறிய வேண்டும். யோகம்ங்கிற மீனிங் என்னது? இது சேர்க்கை, பகவானோட சேர்க்கிறதுனா தாட்ஸ் பை மைண்ட் நம்ம வந்து சேர்றது. அது பேசிக் அந்த கான்செப்டே வந்து விட்டுடுறாங்க. எல்லா அட்டாச்மெண்ட்டும் இருக்கும், ஒண்ணு பேருக்கு தான் வந்து யோகா எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, அப்புறம் என்னது திரும்பி ஃபுல்லா படிக்க வேண்டாமே. அத்த யோகா, தியான யோகா, ஞான யோகா, இந்த மாதிரி 3 விதமா போட்டுட்டாங்க. இவ வந்து யோக பயிற்சி நிறைய தொல்லைகள் உள்ளன. அதிலும் குறிப்பாக போலித்தனம் நிறைந்த தற்போதைய யுகத்தில், ஆனால் கர்ம யோகத்திலும் பக்தி யோகத்திலும் இத்தகைய பிரச்சனை இல்லை. இப்ப நம்ம ஃபாலோ பண்றது வந்து கர்ம யோகா, பக்தி யோகா. பட் கர்மா நம்ம வந்து அந்த மாதிரி கர்மா பண்றோம். அந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு இல்லை. ஃபுல் டோட்டலி கான்சன்ட்ரேஷன் இந்த மாதிரிலாம் நமக்கு இவங்க பண்ற போல எல்லாமே அந்த இதா இருக்காது. கிருஷ்ண பக்தன் தனது தொழிலில் இன்பமாக இருப்பதால் வேற எந்த இன்பத்திலும் அவன் ஆர்வம் காட்டதில்லை. சோ வந்து ஒருத்தனுக்கு எல்லாமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஹி இஸ் ஹாப்பி. பட் அவனோட எங்க அதை சேனலைஸ் பண்றான், பகவான் இடத்துல எல்லாம் பண்ணும்போது அவனோட அந்த ஹாப்பினஸ் வந்து கிடைக்கும். பட் ஹட்ட யோகா, தியான யோகா, ஞான யோகாவெல்லாம் ரொம்ப எல்லாத்தையும் கண்ட்ரோல் போல நம்ம எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிருக்கும் போது அது வந்து கொஞ்சம் தொல்லைகள் கொடுக்கும். ஜட உடல் இருக்கும் வரை உண்ணுதல், உறங்குதல், உடல் உறவு கொள்ளுதல், தற்காத்துக் கொள்ளுதல் எல்லாம் உடலின் உந்துதல்களை சந்தித்துதான் ஆக வேண்டும். ஆனால் தூய பக்தி யோகத்தில் இருப்பவன், கிருஷ்ண உணர்வில் இருப்பவன், உடலின் உந்துதல்களை சந்திக்கும் போது அவன் தனது புலன்களை தூண்டுவதில்லை. மாறாக வாழ்க்கையின் அத்தியாவசிய தேவையை மட்டும் ஏற்றுக்கொண்டு மோசமான நிலையையும் சாதகமாக்கி கொண்டு கிருஷ்ணாவோட அவன் வந்து சேனலைஸ் பண்ணிடும். அதனால நமக்கு என்ன புலன் இன்பம் மாடணும் இப்பதான் சொல்றேன். நல்லா ஆடணும், பாடணும், அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி தியானம் பண்ணலாம் அவனுக்கு வேண்டாம். அவனுக்கும் நல்லா ஹாப்பியா இருக்கணும்னா பகவானை தொழுதுண்டே நல்லா ஹாப்பியா இருக்கலாமே. அந்த மாதிரி சேனலைஸ் லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் அந்த மாதிரி சாதகமாக்கி கொண்டு கிருஷ்ண உணர்வில் திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். அவ்வப்போது நடக்கும் விபத்துகள், வியாதிகள், பஞ்சம், மிக நெருங்கிய உறவின மரணம் அதெல்லாம் ஒண்ணுமே அவனுக்கு வந்து பாதிப்பு வராது, அதை கண்டு கொள்வதில்லை. ஆனால் பக்தி யோகத்தின் கிருஷ்ண உணர்வின் கடமைகளில் அவன் எப்போதும் கவனத்துடன் உள்ளான். அது மாத்திரம் வந்து கேர்ஃபுல்லா பண்ணிட்டே இருப்பான். அதுல வந்து அதீத ஆசை சொன்னேன்,
என்னது நிறைய வந்து ஆசை இருக்கலாம், இதுல பகவானுடைய இது சேவை பண்றதுக்கு ஆசை இருக்கலாம், வேற பௌதிக விஷயத்துல ஆசை இருக்கும். விபத்துகள் கடவுளிலிருந்து அவனை பிழற செய்வதில்லை, பகவத்கீதையில அதுவும் கொடுத்திருக்கு. எஸ் என்ன கொடுத்திருக்கு, அனித்யஸ் அனித்யஸ்தாம் சிதிக்ஷஸ்வ பாரத. யா, அடுத்தது யார் பாக்குறேன்? மாதாஜி சொல்லுங்க மாதாஜி, சொல்லுங்க. அந்த இதுல உங்களுக்கு அந்த சம்பிரஜாத சமாதி அது 2 போட்டிருக்கு இல்ல மாதாஜி, அந்த அந்த சமாதி வந்த அப்புறம் திவ்யமான தளத்தில் நிலை பெறும்போது, திவ்யமான தளம்னா என்ன மாதாஜி? அது ஒருவன் பல்வேறு தத்துவ ஆராய்ச்சிகளின் மூலம் திவ்யமான தளத்தில் நிலை பெறும் போது அவன் சம்பிராஜ்ஞ சமாதியை அடைந்து அதுக்கப்புறம் அவன் வந்து உலகத்தில் இருக்கிற எதுலயுமே அவனுக்கு தொடர்பு இல்ல அப்படிங்க. திவ்யமான தளம்னா என்ன மாதாஜி? அது தளம்னா பிளேஸ் இல்ல, திவ்யமான தளம் கிருஷ்ணா கான்சியஸ் தான் மாதாஜி. கிருஷ்ணா அது ஆன்மீக தளம் தான் மாதாஜி. திவ்யமான ஆன்மீக தளம் தானே. பௌதிகத்தையும் விடுபட்டு ஆன்மீக, இப்ப நம்ம எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஆன்மீக தளத்தை இப்ப கிளாஸ் அட்டெண்ட் தான் இருக்கோம் நம்ம. அந்த ஆன்மீக தளம் இங்கிலீஷ்ல என்ன வேர்ட் யூஸ் பண்றோம் மாதாஜி? திவ்யமான தளம் புக்ல தான் பாக்கணும். இங்கிலீஷ்ல என்ன இங்கிலீஷ்ல என்ன சொல்றாங்கன்னு தெரியல. திவ்யமான தளம்னா முதல் தேங்க்யூ. மாதாஜி ஃபர்ஸ்ட் இருந்து படிக்கட்டுமாங்க மாதாஜி, இல்ல விட்டதுல இருந்து? வேண்டாம், இருக்கட்டும், பரவாயில்ல. யோக பயிற்சியில் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் பாதையிலிருந்து பிறழாமலும் ஈடுபட வேண்டும். மன அனுமானத்தினால் பிறந்த எல்லா ஜட ஆசைகளையும் துறந்து எல்லா பக்கங்களிலிருந்தும் அனைத்து புலன்களையும் மனதால் அடக்க வேண்டும். பொருளுரை: யோக பயிற்சியாளன் மன உறுதியுடனும் பாதையிலிருந்து பிறழாமல் பொறுமையுடனும் யோகத்தை கடைபிடிக்க வேண்டும். இறுதியில் அடையப்படும் வெற்றியில் நம்பிக்கை கொண்டு மிக்க பொறுமையுடன் வெற்றி அடைவதில் ஏற்படும் தாமதத்தினால் தளர்ச்சி அடையாது இவ்வழியில் முன்னேற வேண்டும். உறுதியான பயிற்சியாளனுக்கு வெற்றி நிச்சயம். பக்தி யோகத்தை பற்றி ரூப கோஸ்வாமி கூறுகிறார். உற்சாகான் நிச்சயாத் தைரியாத் தத் தத் கர்ம பிரவர்த்தனாத் சங்க தியாகாத் சதோ விருத்தேக ஷட்பிர் பக்திகி பிரசித்தியதி. இதயபூர்வமான உற்சாகம், பொறுமை, உறுதி, பக்தர்களின் சங்கம், விதிக்கப்பட்ட கடமைகளை ஆற்றுதல், சத்வ குண செயல்களில் இடையராது ஈடுபடுதல் இவற்றின் மூலம் பக்தி யோக முறையை வெற்றிகரமாக பின்பற்றலாம். உபதேசாமிர்தம் 3. உறுதியை பொறுத்தவரை கடலின் அலைகளால் தனது முட்டைகளை இழந்த குருவியின் உதாரணத்தை பின்பற்ற வேண்டும். ஒரு குருவி கடற்கரையில் முட்டைகளை இட்டது. ஆனால் பெருங்கடல் அம்முட்டைகளை தனது அலைகளால் இழுத்துச் சென்று விட்டது. மிகுந்த வருத்தமுற்ற குருவி தனது முட்டைகளை திருப்பி தரும்படி கடலிடம் வேண்டியது. அம்முறையீட்டினை கடல் கண்டுகொள்ளவே இல்லை. எனவே குருவி கடலை வற்றச் செய்வது என முடிவு செய்தது. தனது சின்னஞ்சிறு அலகால் கடல் நீரை வெளியேற்ற ஆரம்பித்தது. அதன் இயலாத உறுதியை கண்டு எல்லாரும் சிரித்தனர். இச்செய்தி பரவ இறுதியில் விஷ்ணுவின் மாபெரும் பறவை வாகனமான கருடன் இதனை கேட்டார். தனது சிறிய சகோதரி பறவையின் மீது கருணை கொண்ட அவர் குருவியை காண வந்தார். சிறு குருவியின் உறுதியினால் மனமகிழ்ந்த கருடன் உதவி செய்வதாக வாக்களித்தார். இவ்வாறாக உடனடியாக குருவியின் முட்டைகளை திருப்பி தரும்படியும் இல்லாவிடில் குருவியின் செயலை தான் செய்து விடுவேன் என்றும் கருடன் கடலை எச்சரித்தார். கடல் பயந்து போய் குருவியின் முட்டைகளை திரும்ப கொடுத்தது. இவ்வாறாக கருடனின் கருணையினால் குருவி மகிழ்வுற்றது. அதுபோல யோக பயிற்சி, குறிப்பாக கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் பக்தி யோகம் மிகவும் கடினமாக தோன்றலாம். ஆனால் யாரேனும் மிக்க உறுதியுடன் கொள்கைகளை பின்பற்றினால் கடவுள் நிச்சயமாக உதவுவார். ஏனெனில் தனக்கு உதவி கொள்பவனுக்கு கடவுள் உதவுகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்டோரி இருக்குங்களா? அப்ப ஓகே. யோக பயிற்சியில எப்படி மன உறுதி, பாதை பிறழாமல் பொறுமையுடனும் யோகத்தை கடைபிடிக்க வேண்டும். இறுதியில் என்னது, கடைசியில என்ன கிடைக்கும், ஒரு வெற்றி கிடைக்குங்கிற நம்பிக்கை கொண்டு அவன் வந்து பொறுமையோடு இதெல்லாம் பண்ணணும். அப்புறம் இதை வந்து இவ்வழியில் முன்னேற வேண்டும். உறுதியான பயிற்சியாளருக்கு வெற்றி நிச்சயம். அந்த மாதிரி. ஏன்னா லாஸ்ட் என்ன போட்டிருக்கு? யா, ஹரே கிருஷ்ணா. நான் வெளியில வந்துடுறேன் மாதா, கொஞ்சம் ஒரு நிமிஷம் வேலை சாரி மாதாஜி. நோ ப்ராப்ளம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. அப்ப இந்த உபதேசாமிர்தத்தையும் அந்த ஒரு ஸ்லோகம் கொடுத்திருக்கு. அப்புறம் உறுதியை பொறுத்தவரை கடலோட அந்த உறுதி எப்படி இருக்கணும்,
அந்த குருவியோட ஸ்டோரி மாதிரி. அந்த குருவி என்ன சொல்றது, முட்டையெல்லாம் போட்டுட்டு அந்த கடல் அலைகள் வந்து அந்த முட்டையை எடுத்துன்னு போனப்பறம் அது என்ன பண்றது, என் முட்டையெல்லாம் இல்லாட்டா நான் வந்து ஒரு தண்ணியெல்லாம் வத்த வச்சிருவேன். அது எவ்வளவு சின்ன குருவி, அது வாய் எவ்வளவு சின்னது, அது அகல் என்னது அதோட அது இது போட்டிருக்கு. நான் படிச்சது எப்படின்னா அது வாயால உறிஞ்சு வேற இடத்துல போடும் அப்படின்னு. பட் அது அவ்வளவு உறுதியா இருக்கு. அந்த மாதிரி பக்தி தோண்டலையும் நம்ம வந்து அந்த ஒரு உறுதி இருக்கும். பகவான் எல்லாம் அதனால ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்கு, ஃபியர்லெஸ்னஸ் தான் கொடுத்துருக்கேன். பயமின்மை, ஒரு இது நமக்கு பயம் இருக்கக்கூடாது. பகவானோட நம்பிக்கை இருக்கும்போது பயம் இருக்காது லைஃப்பை பத்தி. சரி, குருவியின் உறுதியினால் மனமகிழ்ந்த கடவுளுக்கும் இந்த கருடனே வந்து அவரோட என்ன குருவி என்ன சொல்றதோ அது பண்ணிடுவேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது கடல் வந்து கொடுத்து விடுறது, அந்த எக்ஸ் எல்லாம் கொடுத்து விடுறான். அது ஒரு ஸ்டோரி இருக்கு. சோ அந்த மாதிரி வந்து குருவிக்கு எவ்வளவு மன உறுதி இருக்கோ அது போல நம்ம வந்து யோகத்திலையும் பண்ணும்போது என்னது டெஃபினட்டா வி வில் வின். நமக்கு ஒரு நாள் நல்ல சித்தி கிடைக்கும் சொல்லிட்டு அது போல யோக பயிற்சி குறிப்பாக கிருஷ்ண உணர்வில் செய்யப்படணும். பக்தி யோகம் மிகவும் கடினமாக தோன்றலாம். கடினம் என்ன, காலையில எழுந்து மங்களாரத்தி பார்க்கறது ஒரு கடினம் தோணும். ஒரு மாலை ஜப்பா பண்றது ஸ்டார்டிங்ல கடினம் தோணும். அப்புறம் அது விடவே வேண்டாம் தோணும். எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ 1 hour எனக்கு கணக்கெல்லாம் அப்படிதான். 1 hour டைம் ஃப்ரீயா இருக்கா ஆரம்பி. நான் 5 minutes 10 minutes பாக்குறதே கிடையாது. இப்போ வேலை முடிச்சாச்சு, இப்போ 1 hour I'm going to be free-னா கடகடான்னு ஆரம்பிக்கிறது. சிலப்போ 10 வரும், சிலப்போ 9 வரும். டிபெண்ட். நாட் 1 hour ஃபுல் 1 hour உட்கார முடியாது. 45 நிமிஷமோ 50 நிமிஷமோ. பட் ஐ ஹேவ் லாட் ஆஃப் டைம். அந்த மாதிரி இருந்ததுனாக்கா ஆரம்பிச்சிடணும். ஸ்டார்டிங்ல அது முடியுமா, முடியாது. ஸ்டார்டிங்ல போய் ஒரு மாலை கண்டிப்பா நம்ம பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது என்ன, அது பழக்கம் ஆகும். சோ அந்த மாதிரிதான் அது உணர்வு எப்படி அந்த கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும். பக்தி யோகம் மிகவும் கடினமாக ஃபர்ஸ்ட் தோணலாம். ஆனால் யாரேனும் மிக்க உறுதியுடன் கொள்கைகளை பின்பற்றினால் கடவுள் நிச்சயமாக உதவுவார். இது வந்து அண்டர்லைன் ஃபேக்டர். நம்ம ஒரு அடி எடுத்து வச்சுன்னா பகவான் 4 அடி நம்ம முன்னாடி வர கையை பிடிச்சு தூக்கறதுக்கு. தட் நீங்களே வந்து உங்களோட லைஃப்ல எக்ஸாம்பிள் பார்த்துட்டே போச்சுன்னா யூ வில் அண்டர்ஸ்டாண்ட். ஒரு ஒருத்தருக்கு ஒரு மாதிரி இருக்கும். சோ அது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா தனக்கு இதுவும் நம்ம இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, God helps those who helps themselves. அந்த மாதிரி நம்ம சொல்றா போல என்னன்னு தனக்கு உதவி செய்து உதவி கொள்பவனுக்கு கடவுள் டெஃபினட்டா அவன் உதவும். நம்ம ஒரு முயற்சி எடுத்து நம்ம பண்ணும்போதுன்னா கடவுள் நீ பண்ண ஆரம்பிச்சிட்டியா, ஐ வில் கிவ் யூ சச் சர்க்கம்ஸ்டன்சஸ். உனக்கு இன்னும் நல்ல பக்தி வரா போல ஒரு மூளையும் அது போல ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸை நான் கிரியேட் பண்றேன். அது வந்து ஸ்லோகாலே வந்திருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி வந்து ஆசை இருக்கோ அதை வந்து இன்னும் விரிவுபடுத்துறதுக்கு நான் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஆசை நம்ம கிட்ட இருந்தானே வரணும் இல்லையா? பகவான் ஃபோர்ஸ் பண்ண மாட்டாரே. சாந்தி மாதாஜி படிச்சாச்சு. சாஸ்வதா படிக்க மாதாஜி. शनैहि शनैर् उपरमेत् बुद्ध्या त्रुति गृहीतया आत्मसंस्थं मनः कृत्वा न किञ्चित् अभिचिन्तयेत्. शनैहि மெல்ல, ஷனை மெல்ல, உபரமேத் விலகி இருக்க வேண்டும், புத்தியால், திருதி கிருஹிதயா உறுதியுடன் மேற்கொண்டு, ஆத்ம சம்ஸ்தம் ஆத்மாவில் நிலை பெற்று, மனக மனம், கிருத்வா உருவாக்கி, ந இல்லை, கிஞ்சித் எதுவும், அபி கூட, சிந்தையேத் சிந்தனை செய்ய. மொழிபெயர்ப்பு: வலுவான நம்பிக்கையுடன் கூடிய புத்தியின் மூலம் படிப்படியாக சமாதியில் நிலை பெற வேண்டும். இவ்வாறு மனம் தன்னில் மட்டுமே நிலைப்படுத்தப்பட்டு வேறெதையும் சிந்திக்காமல் இருக்க வேண்டும். பொருளுரை: வலுவான நம்பிக்கையினாலும் புத்தியினாலும் ஒருவன் புலன்களின் செயல்களை படிப்படியாக நிறுத்த வேண்டும். இது பிரத்யாகார எனப்படும். உறுதி, தியானம், புலனடக்கம் ஆகியவற்றால் கட்டுப்படுத்தப்பட்ட மனம் சமாதியில் நிலை பெற்றாக வேண்டும். அந்நிலையில் ஜடவாழ்வில் வீழ்வதற்கான அபாயம் சிறிதும் கிடையாது. வேறு விதமாக கூறினால், ஜட உடல் இருக்கும் வரை ஜடத்துடன் தொடர்பு கொண்டுள்ள போதிலும் புலனுகர்ச்சியை பற்றி சிந்திக்க கூடாது. பரமாத்மாவின் இன்பத்தை தவிர வேறு இன்பம் எதையும் எண்ணக்கூடாது. கிருஷ்ண உணர்வை நேரடியாக பயில்வதால் இந்நிலை எளிதாக அடையப்படும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, ஒண்ணு கூட படிக்கலாம் மாதாஜி. என்ன சின்னது தானே. இது வந்து வலிவான நம்பிக்கையில தான் இந்த இது வரும். புத்தியினாலும் ஒருவன் புலன்களை செயல்களை படிப்படியாக நிறுத்த வேண்டும். அது நிறுத்த முடிஞ்சிடும். சந்தேகம் பாதி சந்தேகம் பாதி முடியுமா முடியலைன்னா வராது. அப்ப இதுக்கு என்ன பேரு? புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி நம்ம வந்து என்ன செயல்களை படிப்படியாக நிறுத்த, பிரத்யாகாரா அதுக்கு பேரு எனப்படும். உறுதி, தியானம், புலனடக்கம் ஆகியவற்றால் கட்டுப்படுத்த மனம் சமாதியில் நிலை பெற்றாகும். இதெல்லாம் கடைசியில எங்க கல்மினேட் ஆகும்? சமாதியில போய் முடியும். ஓகே, புல நிகழ்ச்சியை பற்றி சிந்திக்கவே கூடாது. பரமாத்மா இன்பத்தை தவிர வேற இன்பம் எதையும் எண்ணக்கூடாது. வரவும் வராது.
முள்ள நம்மளே ட்ரிஃப்ட் ஆகி போயிட்டே இருக்கோம். தோணும் அது எப்படி அப்படின்னு. ஆனா அந்த பாதையில நம்ம போயிட்டு இருக்கோம், நமக்கே தெரியும். பாக்கி உள்ள இன்பம் எல்லாம் நமக்கு வந்து அந்த பக்கம் திரும்பியே பார்க்கணும் தோணாது. இந்த மாதிரி. சோ கிருஷ்ண உணர்வை நேரடியாக பயில்வதால் இந்நிலை எளிதாக அடையப்படும். இதுவும் படிச்சிருக்கோம் மாதாஜி. ஓகே மாதாஜி. யதோ யதோ நிశ్చலதி மனశ్చంచலமஸ்திரம் ததஸ்ததோ நியம் யைதத் ஆத்மன்யையேவ வசம் நயேத். யதோ யதோ எங்கெல்லாம், நிశ్చலதி மிகவும் கிளர்ச்சி அடைகின்றதோ, மனம் சஞ்சலம் சஞ்சலம், அஸ்திரம் ஸ்திரமின்றி, ததக ததக அங்கிருந்து, நியம்ய ஒழுங்குபடுத்தி, ஏதத் இந்த, ஆத்மனி ஆத்மாவில், ஏவ நிச்சயமாக, வசம் கட்டுப்பாடில், நயேத் கொண்டு வர வேண்டும். மொழிபெயர்ப்பு: மனம் தனது சஞ்சலமான நிலையற்ற தன்மையால் எங்கெல்லாம் சஞ்சரிக்கின்றதோ அங்கிருந்தெல்லாம் மனதை இழுத்து மீண்டும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். பொருளுரை: மனதின் இயற்கை சஞ்சலமானதும் நிலையற்றதும் ஆகும். ஆனால் தன்னுணர்வு அடைந்த யோகி மனதை கட்டுப்படுத்த வேண்டும். மனதினால் கட்டுப்படுத்தப்படக்கூடாது. மனதை அதன் மூலம் புலன்களையும் கட்டுப்படுத்துபவன் கோஸ்வாமி அல்லது சுவாமி என்று அழைக்கப்படுகிறான். மனதால் கட்டுப்படுத்தப்படுபவன் கோதாச, புலன்களின் தாசன் என்று அழைக்கப்படுகிறான். புலனின்பத்தின் தரம் கோஸ்வாமிக்கு தெரியும். திவ்யமான புலனின்பத்தில் புலன்கள் ரிஷிகேசரின் புலன்களின் உன்னத உரிமையாளரான கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபடுத்தப்படுகின்றன. தூய்மையாக்கப்பட்ட புலன்களின் மூலம் கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதே கிருஷ்ண உணர்வாகும். இதுவே புலன்களை முழு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும் வழியாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யோக பயிற்சியின் எஸ் மாதாஜி, படிக்கிறேங்க மாதாஜி. யோக பயிற்சியின் உன்னத பக்குவ நிலை இதுவே. உயர்ந்தது வேறு எதுவும் உண்டோ? புஷ்பா மாதாஜி, உங்களுக்கு மிஸ் ஆயிடுது. இப்ப நாம நீங்க படிங்க, அது எப்படி மிஸ் ஆச்சு தெரியல. ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல, அதனாலதான் அன்மியூட் பண்ணக்கூடாது. அப்படியே இருந்ததுன்னா அந்த லைன் எனக்கு கரெக்டா தெரியும் யாரு அடுத்தது அப்படின்னு. திரும்பி மேல போயிடுதுனாக்கா எனக்கு அப்புறம் கீழே யாரோட பேர் இருக்கோ அதை சொல்லிட்டேன். நீங்க அப்பவே படிச்சிருக்கணும். ஓகே, நான் உங்களுக்கு இதுக்கப்புறம் நீங்க படிங்க. ஒரு நிமிஷம். சோ மனம்ங்கிறது எப்படி ஆல்வேஸ் சஞ்சலம். அதோட இது அப்படிதான். என்னது அந்த எஸ் மாதாஜி. யாரு? ஜெயந்தி மாதாஜி. சொல்லுங்க. வாய்ஸே இல்லாம இருந்தது மாதாஜி இடையில. என்னோட வாய்ஸ் கேட்கலையா யாருக்குமே? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. என்னோட வாய்ஸ் ஆடிபிள் மாதாஜி, ஆடிபிள் கேக்குது மாதாஜி, கேக்குது மாதாஜி, கேக்குது. ஜெயந்தி மாதாஜி, உங்களோட நெட் பாருங்க. இல்ல என்னோட இருக்கலாம், அதனாலதான் எல்லாட்டி கேட்டேன். அந்த மாதிரி என்ன பண்ண முடியும்? திரும்பி ரிப்பீட் தான் பண்ணணும். உங்களோட கேக்குது மாதாஜி. ஓகே ஜெயந்தி மாதாஜி, அப்ப உங்களோட இதுல ஏதாவது கனெக்ஷன் ப்ராப்ளம் இருக்கா பாருங்க. திரும்பி லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணுங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 27 படிக்கட்டுமா? என்ன மாதாஜி? 27 படிக்கட்டுமா மாதாஜி? இருங்க புஷ்பா மாதாஜி, 1 minute இதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சரி சரி, ஓகே ஓகே. அடுத்து நீங்க தான் படிக்க போறீங்க. ஒரு நிமிஷம். சோ மனதின் இயற்கை, மனதோட என்னது நேச்சர், மனசு எப்பவுமே குரங்கு மாதிரி தாவிண்டேதான் இருக்கு. இங்கேயும் அங்க அதுல நிலை பெற்று இருக்கவே இருக்காது. அதனாலதான் அர்ஜுனா கூட சொல்றோம், இந்த இதுல சொல்லுவோம், என்னால காத்த கூட நான் நிறுத்த முடியும், நான் எனக்கு மனதை நிறுத்த முடியல அப்படின்னு. பகவான் அதுக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுப்பார். ஆனால் தன்னுணர்வு அடைந்த யோகி மனதை கட்டுப்படுத்த வேண்டும். மனதினால் கட்டுப்படக்கூடாது. அவன் அவன் மனசை கட்டுப்படுத்தும். மனசு நம்மளை கட்டுப்படுத்திதான் என்னது, அதெல்லாம் கேட்கும். கண்ணு ஒண்ணு சொல்லும், காது ஒண்ணு சொல்லும், தொடுபுலன் ஒண்ணு சொல்லும், எல்லாம் ஒண்ணு கேட்கும். அதெல்லாம் நம்ம திருப்திப்படுத்தினா அது நம்மளோட மகா பெரிய எதிரியாயிடும். அதன் மூலம் அதனால நம்ம எப்படி இருக்கணும், அதை கட்டுப்படுத்தணும், புலன்களை கட்டுப்படுத்தணும். கோஸ்வாமி அப்படின்னா என்னது, யாரு மனசை புலன்களை கட்டுப்படுத்தியிருக்காலும் அவனுக்கு பேரு கோஸ்வாமி அல்லது சுவாமி என்று அழைக்கப்படுகிறான். மனதால் கட்டுப்படுத்துபவன் கோதாசர் என்று அழைக்கப்படுகிறான். புலனின்பத்தின் தரம் கோஸ்வாமிக்கு தெரியும். திவ்யமான புலனின்பத்தில் புலன்கள் ரிஷிகேசர். புலன்களின் உன்னதமான உரிமையாளர் யாரு? ரிஷிகேசர். அவருக்குதான் சேவை புரிகிறோம் நம்ம. இப்ப இதெல்லாம் கட்டுப்படுத்தி நம்ம சேவை பண்ணணும். தூய்மையாக்கப்பட்ட புலன்களின் மூலம் கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதே கிருஷ்ண உணர்வாக. இதுவே புலனின் முழு கட்டுப்பாடு கொண்டு வரும் வழியாகும். எஸ் புஷ்பா மாதாஜி படிங்க. படிக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. 27. பிரசாந்த மனசம் சேனம் யோகினம் சுகம் உத்தமம் உபைதி சாந்த ரசஜம்
பிரம்மபூதம் அகல்மஷம் பிரசாந்த அமைதியான கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளை நிலைநிறுத்திய மனசம் மனம் ஹி நிச்சயமாக ஏனம் இந்த யோகினம் யோகி சுகம் சுகம் உத்தமம் உத்தமம் உபைதி அடைகிறான் சாந்த ரசஜம் ரஜோகுணம் சார்ந்தப்படுத்தப்பட்டுள்ள பிரம்மபூதம் பிரம்மனுடைய அடையாளப்படுத்தி கொள்ளும் முக்தி அகல்மஷம் எல்லா பழைய கலங்களிலிருந்தும் விடுபெற்று என் மீது மனதை நிறுத்தி யோகி நிச்சயமாக உத்தம சுகம் எனும் உயர் பக்குவத்தை அடைகிறான். ரஜோகுணத்தை கடந்த அவன் பிரம்மனிடம் உள்ள தனது குண ஒற்றுமையை உணர்வதன் மூலம் தனது முந்தைய செயல்களின் விளைவுகளின்றி விடுபடுகிறான். பொருளுரை பௌதிக களங்களிலிருந்து விடுபட்டு இறைவனின் திவ்யமான தொண்டில் ஈடுபடுவதே பிரம்மபூத நிலையாகும். மத் பக்தி லபத்தே பராம் பகவத்கீதை 18.54. மனம் பகவானின் தாமரை திருவடியில் நிலை பெறாத வரை ஒரு பிரம்மனின் குணத்தில் நிலை பெற முடியாது. வை மனக கிருஷ்ண பாதார இந்த யோக இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் எப்பொழுதும் ஈடுபட்டிருப்பது கிருஷ்ணனின் உணர்வில் இருப்பது உண்மையின் எல்லா ஜட கலங்களிலிருந்தும் ரஜோகுணத்திலிருந்தும் விடுபட்ட நிலையாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது நீங்க படிங்கோ. ஆனா ஒரு 2 seconds எடுக்கணும். ஓகே. பௌதிக களங்கத்திலிருந்து விடுபட்டு இறைவனின் திவ்யமான தொண்டில் அதுக்கு என்ன பேரு? பிரம்மபூதா. இதெல்லாம் இந்த வேர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரலாம். குவிஸ்ல உங்களோட கொஸ்டின் ஆன்சர்ஸ்ல வரலாம். பிரம்மபூதா ஸ்டேஜ்னா என்னது, வாட் இஸ் பிரம்மபூதா அப்படிலாம் வரும். சோ பகவானுடைய திவ்யமான தொண்டு புரிவது தான் பிரம்மபூதா. அப்புறம் என்னது? மத் பக்திம் லபத்தே பராம். பகவத்கீதை 18.54 அப்படின்னா என்னது? மத் பக்திம் மனசார பகவானின் தாமரை திருவடிகளில் நிலை பெறாத வரை ஒருவன் பிரம்மனின் குணத்தை லபத்தே பராம்னு பரத்தை அடைய முடியாது. மனசையும் நல்ல பக்தியோட மனசை ஈடுபடுத்தினாதான் பரத்தை அடைய முடியும். தாமரை திருவடி நிலை பெறாத வரை ஒருவன் பிரம்மன் குணத்தில் நிலை பெற முடியாது. சவை மன கிருஷ்ண பாதார விந்தையும் இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் எப்பொழுதும் ஈடுபட்டிருப்பது அதான் ஒரு கிருஷ்ணா கான்சியஸ் பண்ணுது. அப்ப உண்மையில் எல்லா ஜட கலங்களிலிருந்தும் ரஜோகுணத்திலிருந்து விடுபட்ட நிலையாகும். ஜட புலன்களிலிருந்து விடுபட்டு ரஜோகுணம் அதிலிருந்து விடுபட்ட நிலைதான் பிரம்மபூதம். ஐயா இதுவும் படிச்சிருவோம் மாதாஜி. 28 படிங்க. யுஜ்ஜனன் ஏவம் சதாத்மானம் யோகி விகத கல்மஷக சுகேன பிரம்ம ஸ்பர்ஷம் அந்தந்தியம் சுகம் அஷ்ணுதே யுஞ்சன் யோக பயிற்சியில் ஈடுபட்டு ஏவம் இவ்வாறாக சதா எப்பொழுதும் ஆத்மாவின் யோகி பரமாத்மாவுடன் தொடர்புடையுடன் விடுதலை கல்மஷ எல்லா ஜட கலங்கள் சுவேன திவ்யமான சுகத்தில் பிரம்ம சம்ஸ்பர்ஷம் பிரம்மனுடைய நித்திய தொடர்பு கொண்டிருப்பதால் அந்தியந்தம் உன்னதமான சுகத்தை அனுஷ்ணுதை அடைகிறான். இவ்வாறாக சுய கட்டுப்பாடு அஷ்ணுதே அடைகிறான். இவ்வாறாக சுய கட்டுப்பாடுடைய யோகி இடைவிடாத யோக பயிற்சியினால் எல்லா ஜட கலங்களிலிருந்து விடுபட்டு இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் பக்குவமான சுகத்தினின் உன்னத நிலையை அடைகிறான். பொருளுரை தன்னை உணர்வது என்றால் பகவானுடைய தனது உண்மை உறவு என்ன என்பதை அறிவதாகும். பரமனின் அம்சமான தனிப்பட்ட ஆத்மாவின் உண்மை நிலை இறைவனுக்கு தெய்வமான தொண்டு புரிவதாகும். பரத்துடனாக இத்தகு திவ்ய உறவே பிரம்ம சம்ஸ்பர்ஷா என அறியப்படுகிறது. சம்ஸ்பர்ஷா. ஹரே கிருஷ்ண. தடுமாறி படிச்சாச்சு. இல்ல படிச்சுட்டாளே, எப்படியும் படிச்சுட்டாள். ஒரே ஒரு நிமிஷம். புக் வச்சுருக்கா? புக் வச்சுதான் படிச்சாளா? கிருஷ்ணா. அதனாலதான் உங்களுக்கு ஈஸியா படிக்க முடியும். மொபைல்லையும் படிக்கிறது கஷ்டமா இருக்கும்.
இப்போ இது தன்னை உணர்வது அப்படின்னா என்னது, பகவானுடன் ஆமா. உண்மையான உறவு என்ன என்பது யாருக்கு தெரியறதோ அந்த அந்த நிலைதான் என்னது பிரம்ம சம்ஸ்பர்ஷ. ஸ்பர்ஷம்னா தெரியாது இல்லையா, ஸ்பர்ஷம்னா தொடர்றது ஆக்சுவலி. சோ அந்த மாதிரி பகவானோட நிலையில வந்து நிலைநிறுத்தி ஆத்மாவின் உண்மை நிலையை அவங்க வந்து புரிஞ்சுக்கலாம். எஸ், ஐ திங்க் செல்வம் பிரபுஜி தான் நினைக்கிறீங்க, எல்லாரும் படிச்சுட்டான்னு நினைக்கிறேன். எஸ், ரமேஷ் பிரபு, கமலாவாணி மாதாஜி படிக்கலையே, செல்வம் பிரபுஜி நீங்க படிச்சிருங்க, அப்புறம் கமலாவாணி மாதாஜி ரமேஷ் பிரபுஜி கேக்குறேன். ஃப்ரீயா இருக்கலா செல்வம் பிரபுஜி? மேம் நான் படிக்கலாம் மேம். படிங்க. செல்வம் பிரபுஜி படிச்சுட்டு படிங்க கமலாவாணி மாதாஜி. செல்வம் பிரபுஜி. சர்வபூதஸ்ய மாத்மனம் சர்வபூதஸ்தமாத்மனம் சர்வபூதானி சாத்மனி ஈஷதே யோகயுக்தாத்ம சர்வத்ர சமதர்ஷன. சர்வபூதஸ்தம் எல்லா உயிர்களிலும் உள்ள ஆத்மானம் பரமாத்மா, சர்வ எல்லா பூத்தானி உயிர்களும் ச மேலும் ஆத்மனி ஆத்மாவில் ஈஷதே பார்ப்பவன், யோகயுக்த ஆத்மா கிருஷ்ண உணர்வில் இணைக்கப்பட்டவன், சர்வத்ர எங்கும் சமதர்ஷன சமமாக காண்கிறான். மொழிபெயர்ப்பு: உண்மை யோகி என்னை எல்லா உயிர்களிலும் என்னில் எல்லா உயிர்களையும் காண்கிறான். உண்மையில் தன்னுணர்வுடையவன் பரமபுருஷரான என்னையே எங்கும் காண்கிறான். பொருளுரை: கிருஷ்ண உணர்விலுள்ள யோகியே பக்குவமான பார்வையாளன். ஏனெனில் பரமனான கிருஷ்ணர் எல்லாரின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருப்பதை அவன் காண்கிறான். ஈஸ்வர சர்வ பூதானாம் கிருத்தேஷ அர்ஜுன திஷ்டதி. இறைவன் தனது பரமாத்ம ரூபத்தின் மூலம் பிராமணன், நாய் என இருவரின் இதயத்திலும் உரைகின்றார். பகவான் எப்பொழுதும் திவ்யமானவர் என்பதையும், அவர் நாயுடன் இருந்தாலும் பிராமணனுடன் இருந்தாலும் பௌதிகத்தால் பாதிக்கப்படுவதில்லை என்பதையும் பக்குவமான யோகி அறிவான். இதுவே பகவானின் உன்னதமான சமத்துவ நிலை. தனிப்பட்ட ஆத்மா குறிப்பிட்ட இதயத்தில் மட்டுமே உள்ளது, எல்லாருடைய இதயத்திலும் அல்ல. ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள வேறுபாடு இதுவே. யோக பயிற்சியில் உண்மையாக ஈடுபடாத எவரும் இவ்வாறு தெளிவாக காண முடியாது. கிருஷ்ண உறவினன் கடவுளை நம்புவனின் இதயத்திலும் நம்பாதவன் இதயத்திலும் அவரை காண முடியும். இது ஸ்ருதியில் பின்வருமாறு உறுதி செய்யப்படுகிறது: ஆதத்வாச் ச மத்ருத்வாச் ச ஆத்மஹி பரமோஹரி. எல்லா உயிர்வாளிகளின் முக்கியமான பகவான் தாய் அல்லது பாதுகாவலரை போன்றவர். குழந்தைகள் எல்லாரிடமும் தாய் நடுநிலையில் இருப்பதை போல் உன்னத தந்தையான அல்லது தாயான பகவானும் சமமாக நடந்து கொள்கிறார். எனவே பரமாத்மா எப்போதும் எல்லா உயிர்களின் வெளிப்புறம் கடவுளின் சக்தியில் தான் அமைந்துள்ளது. 7ஆம் அத்தியாயத்தில் விளக்கப்பட போவதை போல கடவுளுக்கு ஆன்மீக, அதாவது உயர்ந்த சக்தி, பௌதீக தாழ்ந்த சக்தி என 2 முக்கியமான சக்திகள் உள்ளன. ஆத்மா உயர்ந்த சக்தியை சேர்ந்ததாக இருப்பினும் தாழ்ந்த சக்தியினால் கட்டுப்படுத்தப்படக்கூடியது. ஆத்மா எப்போதும் இறைவனின் சக்தியில் தான் இருந்தாக வேண்டும். எல்லா உயிர்வாளியும் அவரின் ஏதாவது ஒரு சக்தியில் நிலை பெற்றுள்ளனர். யோகி சமநோக்குடன் காண்கிறான். ஏனெனில் ஒவ்வொரு ஜீவனும் தனது கர்ம விளைவுக்கு ஏற்றாற்போல பற்பல சூழ்நிலைகள் செயல்பட்டாலும் அனைவரும் எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவனின் சேவர்களே என்பதை எவன் காண்கிறான்? ஜடசக்தியில் இருக்கும் போது உயிர்வாளி ஜட புலன்களுக்கு சேவை செய்கிறான். ஆன்மீக சக்தியில் இருக்கும் பொழுது அவன் நேரடியாக முழுமுதற் கடவுளுக்கு சேவை செய்கிறான். விதத்திலும் ஆத்மா இறைவனின் தொண்டனே. இதை சமநோக்கு பார்வை கிருஷ்ண பக்தியிடம் பூர்ணமாக உள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சோ வந்து இந்த கிருஷ்ண உணர்வில் உள்ள யோகி என்ன பாக்குறான்? பக்குவமான பார்வை இருக்கும் அவனுக்கு. சமதர்ஷன அப்படின்னா என்னது? அது நாயா இருக்கட்டும், மனுஷனா இருக்கட்டும், மிருகமோ, எது இருந்தாலும் எல்லாருக்குள்ளயும் ஒரு பரமாத்மா இருக்கார். அந்த பரமாத்மா தான் எல்லாரோட உடல்லயும் இருக்கான்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியும். ஆனா தனித்தனி ஒரு ஆத்மாவும் இருக்கு, அதுவும் அவன் வந்து புரிஞ்சுக்கான். இது யாரு புரிஞ்சுப்பா? இந்த யோகத்தை வந்து பக்குவமா இருக்கிறவனுக்கு தான் அது புரியும் என்பதை பக்குவான யோகி அறிகிறான். பௌதிகத்தால் பாதிக்கப்படுவதில்லை என்பதையும்
பக்குவான யோகி அறிகிறான். இதுவே பகவானின் உன்னதமான சமத்துவ நிலை. தனிப்பட்ட ஆத்மா குறிப்பிட்ட இதயத்தில் மட்டுமே உள்ளது. உங்களுக்குள்ள ஒரு ஆத்மா வந்து அது வந்து அந்த உடலை தான் பத்தி தெரியும். என்ன நான் தட் இஸ் நாங்கிறது இந்த ஒரு ஆத்மா இந்த உடலை பத்தி தெரியும். ஆனா பரமாத்மாங்கிறதுக்கு எல்லார் உடல்லயும் இருக்காரு, அவருக்கு எல்லா உடலை பத்தியும் தெரியும். இது இதயத்தில் மட்டுமே உள்ளது, எல்லாருடைய இதயத்திலும் அல்ல. எது? ஆத்மாங்கிறது தனிப்பட்ட ஆத்மா. ஆத்மாவுக்கும் பரமாத்மா உள்ள வேறுபாடு இதுவே. பரமாத்மா எல்லாரும் உடல்லையும் இருக்கார், ஆத்மா வெறும் ஜீவாத்மாங்கிறது அந்த நம்ம உடல்ல மாத்திரம் இருக்கு. யோக பயிற்சியில் உண்மையாக ஈடுபடாத எவரும் இவ்வாறு தெளிவாக காண முடியாது. யோகம்னா என்னது? நாட் ஒன்லி எக்ஸசைஸ், அது இல்ல. பகவானோட இப்ப நம்ம படிச்சிருக்கோம் இந்த பக்தி யோக முறையில அது வந்து யார் பயிற்சி பெறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த உண்மை நல்லா புரியும். கிருஷ்ண உணர்வினன் கடவுளை நம்புவனின் இதயத்திலும் நம்பாதவன் இதயத்திலும் உள்ளார், அவரை காண முடியும். இது ஸ்மிருதியில் பின்வருமாறு உறுதி செய்யப்படுது. ஓகே, அப்புறம் வேற என்ன? குழந்தைகள் எல்லாரிடத்தும் பகவான் உயிர் வாழிகளின் மூலமாக பகவான் தாய் அல்லது பாதுகாவலர் போன்றவர். பகவான் வந்து நம்மள வந்து கார்டியன் பேரண்ட் மாதிரி. குழந்தைகள் எல்லாரிடமும் தாய் நடுநிலையில் இருப்பது போல் உன்னத தந்தையான அல்லது தாயான பகவானும் சமமாக நடந்து கொள்கிறார். என்ன, நம்ம எல்லாம் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் தி லார்ட். அப்ப நம்ம வந்து அங்கேன்னு வந்து அந்த கோலோக விருந்தாவனத்துல தான் வந்திருக்கோம். பகவான் இடத்திலிருந்து வந்ததுனால நம்மளோட பெற்றோருங்கிறது யாரு? தாயோ தந்தையோ அந்த பகவான் தான். சோ அதனால அவர் வந்து பாரபட்சமே காட்ட மாட்டார், எல்லாரும் ஈக்குவல். எல்லா உயிர் வாழியும் அவருக்கு வந்து சமமாக தான் அவர் வந்து நடந்து கொள்கிறார். எனவே பரமாத்மா எப்போதும் எல்லா உயிர்களிலும் வீட்டிலுள்ளார், சமமாக தான் இருக்கார். அவருக்கு யாருக்கும் பார்ஷாலிட்டி கிடையாது. எல்லா உயிர் வாழிகளின் வெளிப்புறம் கூட கடவுளின் சக்தியால் அமைந்துள்ளது. இது வந்து 7ஆம் அத்தியாயத்தை இன்னும் கொஞ்சம் நல்லா சொல்லியிருக்கான். அப்புறம் என்னது? ஆத்மா எப்பொழுதும் இறைவன் சக்தியால் தான் இருந்தாக வேண்டும். ஏன்னா எல்லா வந்து இது ஆத்மா உயர்ந்த சக்தியை சேர்ந்ததாக இருப்பினும் இப்ப உயிர் வாழிகள் எல்லாமே பகவான் வந்து 2 எனர்ஜி இருக்கு. ஒண்ணு வந்து இன்டர்னல் இது எனர்ஜி, இன்டர்னல் எனர்ஜி அண்ட் எக்ஸ்டர்னல் எனர்ஜி. அதாவது சுப்பீரியர் எனர்ஜி. சுப்பீரியர் எனர்ஜி இப்ப நம்ம இந்த ஜீவராசி எல்லாருமே சுப்பீரியர் எனர்ஜி. இன்ஃபீரியர் எனர்ஜி இந்த இது ஜட இயற்கையில இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் இன்ஃபீரியர், தாழ்ந்த பௌதிக தாழ்ந்த, உயர்ந்த தாழ்ந்த சக்தி. அந்த மாதிரி 2 கொடுத்திருக்கு. ஆத்மா எப்போதும் இறைவனின் சக்தியால் தான் இருந்தாலும் வேற வழியில் எல்லாத்தையும் நம்ம டிபெண்ட் பண்ணிருக்கோம். இதுல நேச்சரை டிபெண்ட் பண்ணிருக்கோம். சோ அதுவும் இப்படி, அதுவும் பகவானோட சக்தி தான். நாமளும் இந்த பகவானோட சக்தி தான். நம்ம சுப்பீரியர் சக்தி, அது வந்து இன்ஃபீரியர் சக்தி. சோ எல்லா உயிர் வாழியும் அவரின் ஏதாவது ஒரு சக்தியில் நிலை பெற்றுள்ளன. எப்படி பார்த்தாலும் அவரோட இதுலதான் இருக்கும். நம்ம யோகி சமநோக்கு காண்கிறான். ஏனெனில் ஒவ்வொரு ஜீவனும் தனது கர்ம விளைவுகளுக்கு ஏற்றாப்போல நம்மளோட கர்ம விளைவுகளுக்கு ஏற்றாப்போல ஒரு உருவம் எடுத்திருக்கோம். அது நாய் உருவமோ யானை உருவமோ மனுஷன் உருவமோ எடுத்திருக்கோம். ஆனா எல்லா ஹிருதயத்திலும் யார் இருக்கார்? கடவுள் இருக்கார். அனைவரும் எல்லா சூழ்நிலையும் இறைவனின் சேவகர்களே என்பதை அவன் காண்கிறான். So we are always a servitor of the Lord. ஜட சக்தியில் இருக்கும் பொழுது உயிர் வாழி ஜடப்புலன்களுக்கு சேவை செய்கிறான். ஆன்மீக சக்தியில் இருக்கும்போது அவன் நேரடியாக முழுமுதற் கடவுளுக்கு சேவை செய்கிறான். இது இருவிதத்திலும் ஆத்மா இறைவனின் தொண்டனே. இந்த சமநோக்கு பார்வை கிருஷ்ண பக்தர்களிடம் பூர்ணமாக உள்ளது. ஸ்ரீபிரியா மாதாஜி आप पढ़ने वाले हो? உமா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் பஸ்ல போயிட்டு இருக்கேன், ஒண்ணு கேட்டுட்டு இருக்கேன். ஓகே, நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். நல்லா கேட்டுட்டு இருக்கேன். நோ ப்ராப்ளம். வீட்டுக்கு வந்துட்டீங்க, கம்ஃபர்டபிளா இருந்தீங்கன்னா சொல்லுங்க, இப்போ படிக்க சொல்றேன். ஓகே, கமலவாணி மாதாஜி படிங்க, படிங்க. கமலவாணி மாதாஜி. யோ மாம் பஷ்யதி सर्वत्र सर्वं च मयि पश्यति तस्यां न प्रणश्यामि सच्चमे न प्रणश्यति. யாராயினும் மாம் என்னை பஷ்யதி காண்கிறானோ சர்வத்த எங்கும் சர்வம் எதிலும் ச மேலும் மயி என்னில் பஷ்யதி காண்கிறான் தஸ்ய அவனுக்கு அகம் நான் நா இல்லை பிரணஷ்யாமி இழந்து போவது ச அவன் ச மேலும் மே எனக்கு நா இல்லை பிரணஷ்யதி இழப்பது.
மொழிபெயர்ப்பு. என்னை எல்லா இடங்களிலும் எல்லாவற்றையும் என்னிலும் காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லை, நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. பொருளுரை. கிருஷ்ண பக்தன் கிருஷ்ணரை எங்கும் காண்பது, கிருஷ்ணரில் எல்லாவற்றையும் காண்பதும் நிச்சயமே. ஜட இயற்கையின் தனித்தனி தோற்றங்களை அவன் காண்பது போல இருந்தாலும் எல்லா கிருஷ்ண சக்தியின் தோற்றங்களே என்பதை அறிந்து ஒவ்வொன்றிலும் அவன் கிருஷ்ணரை உணர்கிறான். கிருஷ்ணரின் எதுவுமே இருக்க முடியாது. கிருஷ்ணரே எல்லாவற்றின் இறைவன். இதுவே கிருஷ்ண உணர்வின் அடிப்படை கொள்கையாகும். கிருஷ்ண உணர்வு கிருஷ்ணரின் மீதான அன்பை வளர்ப்பதாகும். இது ஜடத்திலிருந்து முக்தி அடைவதை விட உயர்ந்த நிலையாகும். தன் உணர்விற்கு அப்பாற்பட்ட கிருஷ்ண உணர்வின் இந்நிலையில் பக்தனுக்கு கிருஷ்ணரே எல்லாமாகி விடுவதாலும், பக்தன் கிருஷ்ணரின் மீதான அன்பில் முழுமையடைவதாலும் பக்தன் கிருஷ்ணருடன் ஒன்றாகி விடுவதாக கூறலாம். பின்னர் கிருஷ்ணருக்கும் பக்தனுக்கும் இடையே ஒரு நெருங்கிய உறவு தொடங்குகிறது. அந்நிலையில் ஜீவனை அழிக்கவோ பக்தனின் பார்வையிலிருந்து பரமபுருஷரை விளக்கவோ இயலாது. கிருஷ்ணரில் கலப்பது ஆன்மீக அழிவாகும். பக்தன் அத்தகு அபாயத்தை ஏற்பதில்லை. பிரம்ம சம்ஹிதையில் 5.38 கூறப்பட்டுள்ளது. பிரமேஞ்சன படிக்கட்டுமா இல்ல உங்களுக்கு தெரியுமா? படிங்கம்மா. हेमाञ्जनच्युरित भक्ति विलोचनेन सन्तः सदैव हृदयेषु विलोकयन्ति यं श्याम सुन्दरम् अचिन्त्य गुणस्वरूपं கோவிந்தமாதிபுருஷம் தமஹம் பஜாமி. உங்களுக்கு இது வந்து நான் முன்னாடி சொல்லி கொடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன் இல்லையா ஜானி மாதாஜி? பழைய ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு தான் தெரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். ஐ திங்க் நான் சொல்லி கொடுத்திருக்கேன் இந்த கிளாஸ் இல்லையா? யாராவது கன்ஃபார்ம் பண்றீங்க? ஆமாங்க மாதாஜி. ஆமாங்க மாதாஜி. ஒரு வாட்டி நம்ம வந்து எப்ப இந்த முடிஞ்சுடுறதோ ஒரு நாளைக்கு சொல்லலாம் இல்லையா? ஏன்னா அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணவங்களுக்கு படிக்கலாங்க. கமலாவணி மாதாஜிக்கெல்லாம் ஏன்னா அப்பெல்லாம் லீவ்ல இருந்தாங்க. படிங்க மாதாஜி. பிரேமை என்னும் மையினால் அலங்கரிக்கப்பட்ட பக்தரின் கண்களால் எப்போதும் காணப்படும் ஆதி புருஷரான கோவிந்தனை நான் வணங்குகிறேன். பக்தரின் இதயத்தில் வீற்றுள்ள அவர் தனது நித்தியமான சியாம சுந்தர ரூபத்தில் இப்போதும் காணப்படுகிறார். இந்த நிலையில் உள்ள பக்தனின் பார்வையை விட்டு பகவான் விலகுவதில்லை. பக்தனும் அவரது தரிசனத்தை இழப்பதில்லை. இறைவனை இதயத்தில் பரமாத்மாவாக காணும் யோகியின் விஷயத்திலும் இதுவே உண்மை. தூய பக்தனாக மாறக்கூடிய இத்தகைய யோகி தனக்குள் இறைவனை காணாமல் ஒரு கணமும் வாழ முடியாதவனாகி விடுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. முள்ள பக்தி ஊறுறது அவனுக்குள்ள. ஓகே, கிருஷ்ண பக்தன் எப்படி இருக்கான்? எல்லா இடத்துலயும் பகவானை காண்கிறான். எதை எடுத்தாலும் ஒரு சின்ன எறும்பு பார்த்தா அதுக்குள்ள பகவான் இருக்கானே அப்படின்னு. அப்புறம் என்னது, பகவானே எல்லா இடத்துலயும் நிறைந்திருக்கார். அவன் வந்து கிருஷ்ணரை எங்கும் எதுலையும் காண்கிறான். எங்கும் காண்பதும் கிருஷ்ணரின் எல்லாவற்றையும் காண்பதும் நிச்சயமே. ரெண்டு இருக்கு. கிருஷ்ணரோட இதுக்குள்ளதான் நம்ம இருக்கோம். எல்லாமே கிருஷ்ணர் தான். அப்புறம் ஒரு இது பார்த்தோன்னா அதுக்குள்ளேயும் கிருஷ்ணர் தான் இருக்கு. அந்த மாதிரி அவன் வந்து எல்லாத்தையும் கிருஷ்ணரை பார்க்கிறேன். அது எல்லாவற்றையும் காண்பதும் கிருஷ்ணரில் எல்லாவற்றையும் காண்பதும் எல்லாவற்றையும் கிருஷ்ணர் காண்பதும் அந்த மாதிரி கொடுத்துருக்கு. இந்த மாதிரி ட்ரிக்கி ஸ்லோகம் ஒரு 4-5 இருக்கும். கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது வேர்டிங்ஸ் கொஞ்சம் ட்விஸ்டிங்கா இருக்கும். ஆனா ஈஸி தான். நம்ம வந்து இப்ப தெரியும் இல்லையா, பகவான் பெரிய உருவத்திலயும் இருக்காரு. அவர் எல்லா இடத்துலயும் பரவி இருக்காரு. ஆனா இந்த கோலோகத்திலயும் இருக்கார். சின்ன அணு மாதிரி இருக்கார். நம்ம ஹிருதயத்துக்குள்ள இருக்கார். அப்போ ஃபுல்லா புரிஞ்சுக்கணும்னு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் ஒரு கன்செப்ட். ஏன்னா நம்ம வந்து பௌதிக உலகத்துல இருக்கிறதுனால ஒரு சின்னதுதான் தெரியும், பெருசுனா பெருசு தெரியும். ஆனா இப்படி இருப்பாரு அப்படி இருப்பாருன்னா அது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கும். ஆனா பகவான் பேர்ல பக்தி இருக்கிறவா கிருஷ்ணா கான்சியஸ் இருக்கிறவங்க புரிஞ்சுக்கணும். சோ எல்லா கிருஷ்ண சக்தியின் தோற்றங்களே என்பதை அறிந்து ஒவ்வொன்றிலும் அவன் கிருஷ்ணனை உணர்கிறான். இந்த மாதிரி இருக்கும்போது அவன் இதுவே கிருஷ்ண உணர்வின் அடிப்படை கொள்கையாகும். அந்த மாதிரி அவன் எல்லாத்தையும் கிருஷ்ணரை பார்க்கிறார். அவர் கிருஷ்ண உணர்வில் கிருஷ்ணரின் மீதான அன்பை வளர்ப்பதாகும். இது ஜடத்தில் இருந்து முக்தி அடைவதை விட உயர்ந்த நிலையாகும். ஜடத்திலிருந்து முக்தி அடைகிறோம், அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதை விட ஒரு ஸ்டெப்பு பெருசு இது, எல்லாத்தையும் கிருஷ்ணரை பார்க்கறது. அவர் இது என்னது, தன் உணர்வுக்கு அப்பாற்பட்ட கிருஷ்ண உணர்வின் இந்நிலையில் பக்தனுக்கு கிருஷ்ணரே எல்லாம் ஆகி விழுந்தால் பக்தன் கிருஷ்ணரின் மீதான அன்பில் முழுமை. இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் இது என்னது ஒரு லேடர் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி இன்னும் மேல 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 போயிட்டே இருப்போம். அது எப்போ வரும்? அது கண்டிப்பா பகவானோட இந்த நாம சொல்ல சொல்ல சொல்லதான் இந்த மாதிரி நம்ம ஒரு பக்குவ நிலைக்கு வருவோம். சோ இந்த மாதிரி நெருங்கிய உறவும் தொடங்கிவிடும். இது பக்தனுக்கும் கிருஷ்ணனுக்கும் இடையிலான ஒரு நெருங்கிய உறவும் தொடங்கிவிடும். இந்நிலையில் ஜீவனை அழிக்கவோ பக்தனின் பார்வையிலிருந்து பரமபுருஷனை விளக்கவோ இயலாது. எப்பவும் கிருஷ்ணா நினைவுல அவன் இருப்போம். கிருஷ்ணரோட கிரேஸும் அவனுக்கு கிடைச்சுட்டே இருக்கும். அதுவும் நம்ம பார்க்கலாம். கிருஷ்ணரில் கலப்பது ஆன்மீக அழிவாகும்.
அது கலக்கறதெல்லாம் நம்ம சொல்றது கிடையாது. அதெல்லாம் அத்வைத்தி பிரின்சிபல் தான். நம்ம கலக்க மாட்டோம். பட் கிருஷ்ணாவோட உணர்வுல பக்தன் அத்தக அபாயத்தை ஏற்பதில்லை. பக்தனுக்கு தட் இஸ் கிருஷ்ணா கான்சியஸ் இருக்கணும். அவன் வந்து அந்த மாதிரி ஏத்துக்கிறது இல்லை. கிருஷ்ணன் இஸ் ஒன் செப்பரேட் ஐடென்டிட்டி. அவன் பரமாத்மா தான் இருப்பார். நம்ம வந்து பக்தனா தான் இருக்க முடியும். சோ இந்த இது பிரம்ம சமிதாலி அந்த மாதிரி கொடுத்திருக்கு. எல்லாம் அதோட மீனிங் கொடுத்திருக்கான். இந்த நிலையில் உள்ள பக்தன் பார்வையை விட்டு பக்தனின் பார்வையை விட்டு பகவான் விலகுவதில்லை. பக்தனும் அவரது தரிசனத்தை இழப்பதில்லை. எப்பவும் பகவானோட தரிசனத்தை அவன் வந்து இது என்னது கண்ணை மூடினாலும் அந்த தரிசனம் அவனுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். பகவானோட இந்த உருவம் அவனுக்கு வந்து தெரியும். இறைவனை இதயத்தினுள் பரமாத்மாவாக காணும் யோகியின் விஷயத்திலும் இதுவே உண்மை. தூய பக்தனாக மாறக்கூடிய இத்தகைய யோகி தன்னுள் இறைவனை காணாமல் ஒரு காலமும் வாழ முடியாதவனாகி விடுகிறான். யார் படிக்கிறது பாக்கி? ஒரு நிமிஷம். ஃபர்ஸ்ட் பிரபுஜி போயிட்டார் இல்லையா? அவர் வரமாட்டேன்னு சொன்னதுனால நடுநடுல பாவம் அவனுக்கு மனசு கேட்காம வர்றார். எஸ், இப்போ யாரு விட்டு போயிருக்கு? கமலா மாதாஜி படிச்சாச்சு. கிருஷ்ணனுடைய சாந்தி சாஸ்வத செல்வம் பிரபுஜி. ஸ்ரீபிரியா மாதாஜி படிக்க வராது. ஓகே, ஐஸ்வர்யா மாதாஜி ஆரம்பிச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த கன்னடக்கார வந்துன்னு எனக்கு சொல்லுங்கன்னா அப்புறம் நம்ம முடிச்சுடலாம். வரல படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வபூதஸ்திதம் யோ மாம் பஜத்யேத்வம் ஆஸ்திதஹ சர்வதா வர்த்தமானோபி சயோகி மயி வர்த்ததே. சர்வபூதஸ்திதம் எல்லாரது இதயத்திலும் உறைந்துள்ள எவன் ஒருவன் மாம் எனக்கு பஜதி பக்தியுடன் சேவை செய்கின்றானோ, ஏகத்துவம் ஒருமையில் ஆஸ்தித நிலை பெற்று சர்வதா எல்லா விதங்களிலும் வர்த்தமான நிலை பெற்று அபி இருந்தும் ச அவன் யோகி ஆன்மீகி மயி எண்ணில் வர்த்தே நிலைக்கின்றான். பரமாத்மாவின் மாதாஜி வர்த்தத்தை நிலைக்கின்றான். பரமாத்மாவின் தொண்டில் ஈடுபடும் அத்தகைய யோகி நானும் பரமாத்மாவும் ஒருவரே என்பதை அறிந்து எல்லா சூழ்நிலைகளிலும் எப்போதும் எண்ணில் நிலைகிறான். பரமாத்மாவின் மீது தியானம் செய்ய பழகும் யோகி தன்னுள் கிருஷ்ணரது விரிவங்கமான விஷ்ணுவை 4 கைகளுடன் சங்கு சக்கரம் கதை தாமரை ஆகியவற்றை ஏந்திய உருவில் காண்கின்றான். விஷ்ணு கிருஷ்ணரிலிருந்து வேறுபட்டவர் அல்ல என்பதை யோகி அறிய வேண்டும். கிருஷ்ணர் பரமாத்மாவின் ரூபத்தில் எல்லாரது இதயத்திலும் உள்ளார். எண்ணற்ற உயிர்வாளிகளின் இதயங்களில் வசிக்கும் எண்ணற்ற பரமாத்மாவிற்கு இடையில் எவ்வித வேற்றுமையும் இல்லை. மேலும் எப்போதும் கிருஷ்ணருடைய திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்டிருக்கும் பக்தனுக்கும் பரமாத்மாவை தியானிப்பதில் ஈடுபட்டிருக்கும் பக்குவமான யோகிக்கும் வேற்றுமை இல்லை. கிருஷ்ண உணர்வில் உள்ள யோகி தனது ஜட இருப்பிற்காக வெவ்வேறு செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எப்போதும் கிருஷ்ணரில் நிலைத்தவனாக உள்ளான். இது ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் பக்தி ரசாமிருது சிந்துவில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. நிகிலாஷ் வப்யவஸ்தாஸ்து ஜீவன் முக்த ச உச்சியதே. கிருஷ்ண உணர்வில் எப்போதும் செயல்படும் பக்தன் இயற்கையாகவே முக்தி பெற்ற நிலையில் உள்ளான். நாரத பஞ்சராத்திரத்தில் இது பின்வருமாறு உறுதி செய்யப்பட்டுள்ளது. திக்காலத் அனவச்சினே கிருஷ்ண சேதோ விதாயச்ச தன்மயோ பவதி சுப்ரம் ஜீவோ பிரம்மணி தேஜயேத். காலத்திற்கும் யோஜயேத். காலத்திற்கும் இடத்திற்கும் அப்பாற்பட்ட கிருஷ்ணர் எங்கும் பரவியுள்ளார். அவரது திவ்ய ரூபத்தில் கவனம் செலுத்துபவன் அவரது நினைவில் மூழ்கி பின்னர் அவருடனான திவ்யமான உறவை பெறும் ஆனந்த நிலையை அடைகிறான். யோக பயிற்சியின் உன்னதமான பக்குவ நிலை கிருஷ்ண உணர்வே. கிருஷ்ணர் எல்லாரின் இதயத்திலும் பரமாத்மாவாக உள்ளார் எனும் அறிவு யோகியை குற்றமற்றவன் ஆக்கிவிடுகிறது. பகவானது இந்த அசிந்திய சக்தியை வேதங்கள் கோபால தாபனி உபனிஷத் 1.21 பின்வருமாறு உறுதி செய்கின்றன. ஏகோபி சன் பகுதாயோ வபாதி. இறைவன் ஒருவரே என்ற போதிலும் எண்ணற்ற இதயங்களில் அவர் பலராக வீற்றுள்ளார். இது போலவே ஸ்மிருதி
சாஸ்திரத்திலும் கூறப்பட்டுள்ளது. ஏக ஏவ பரோ விஷ்ணு சர்வவியாபி ந சம்சயः ஐஸ்வர்யாத் ரூபம் ஏகம் ச சூரியவத் பகுதே யதே. விஷ்ணு ஒருவரே என்ற போதிலும் அவர் எங்கும் நிறைந்துள்ளார். சூரியன் எவ்வாறு ஒரே சமயத்தில் பல இடங்களில் தோற்றமளிக்கின்றதோ அதுபோல தனது அசிந்திய சக்தியால் தனக்கென்று ஒரு ரூபம் உள்ள போதிலும் பகவான் விஷ்ணு எல்லா இடங்களிலும் வீற்றுள்ளார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பரமாத்மா தியானம் செய்ய பழகி அந்த மாதிரி பழகிற யோகி எப்படி தனக்குள் கிருஷ்ணரது விரிவாக்கத்தையும் வந்து உணர்றான். விரிவாக்கம்னு என்னது? கிருஷ்ணர்கிட்டேருந்துதான் விஷ்ணுவோட ஃபார்ம்ஸே பிளீனரி எக்ஸ்பென்ஷன் சொல்றான், விரிவாக்கம். அப்ப அது உள்ள இருக்கிற இது பரமாத்மா என்னது? ஒரு விஷ்ணுவோட ஃபார்ம் தான். 4 கை, சங்கு சக்கரம் கதை தாமரை இதை ஏந்திண்டு பரமாத்மா ரூபத்துல அவர் இருக்கார், விஷ்ணு ரூபம். சோ அதுவும் எப்படி விஷ்ணுங்கிறது யாரு? கிருஷ்ணரிலிருந்து வேறுபட்டவர் அல்ல என்பதை யோகி அறிய வேண்டும். அப்புறம் கிருஷ்ணர் பரமாத்மா ரூபத்தில் எல்லாரது இதயத்திலும் உள்ளார். அது எப்பவுமே நம்ம சொல்றோம். எண்ணற்ற உயிர் வாய்களின் இதயங்களில் வசிக்க எல்லா எண்ணற்ற பரமாத்மாவிற்கு இடையில் எவ்வித வேற்றுமையும் இல்லை. ஒரே பரமாத்மா தான் என்னுடைய இதயத்திலும் இருக்கார். மேலும் எப்போதும் கிருஷ்ணருடைய திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்டிருக்கும் பக்தனுக்கு பரமாத்மை தியானிப்பதில் ஈடுபட்டிருக்கும் பக்குவமான யோகிக்கும் வேற்றுமை இல்லை. யாரு வந்து கிருஷ்ணருடைய திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்டிருக்கிறாங்களோ அப்படின்னா என்னது? நம்ம கிருஷ்ணா கான்சியஸ் பீப்புள் தான். கிருஷ்ணா கான்சியஸ்ல நம்ம வந்து இவ்வளவு பக்தி தொண்டில் இவ்வளவு எல்லாம் பண்றோம். நமக்கும் யோகிகளுக்கும் வேற வித்தியாசம் இல்லை. ஏன்னா அவனும் பகவானை வந்து இந்த ரூபமா தான் பாக்குறான், பரமாத்மா ரூபமா பாக்குறான். நம்மளும் அது மாதிரிதான் பண்றோம். அவர் தியானம் பண்றது இந்த பரமாத்மா ரூபத்தை தான் தியானம் பண்றான். கிருஷ்ண உணர்வில் உள்ள யோகி தனது ஜட இருப்பிற்காக வெவ்வேறு செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எப்போதும் கிருஷ்ணன் நிலைத்தவனாக உள்ளார். இப்ப நம்ம கிருஷ்ண கான்சியஸ்ல இருக்கிற அப்படி எல்லா வேலையும் பண்ணுவான். அவ வந்து பகவான் முன்னாடி வந்து ஜபம் தான் பண்ணுவான், அந்த மாதிரி கிடையாது. எல்லா இது என்னது, வேலைக்கு போறோம், வேலைக்கு போவான், வீட்டு வேலை பண்றான், வீட்டு வேலை பண்ணிட்டு இருப்பான். எல்லா வேலையும் ஈடுபட்டு இருந்தாலும் மனதளவுல எப்படி இருப்போம்? கிருஷ்ண உணர்வுல இருப்போம். கிருஷ்ணரில் நிலைத்தவனாக உள்ளான். யாரு? கிருஷ்ண பக்தன், கிருஷ்ணா கான்சியஸ். இது ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி ரசாமிருத சிந்துல இது சொல்லியிருக்கார். 1.2.1 இந்த ஸ்லோகம்ல சொல்லியிருக்கார். அப்புறம் இந்த பஞ்சராத்திரத்திலும் இந்த மாதிரி சொல்லியிருப்பேன். நிறைய வந்து ஸ்பிரிச்சுவல் ரெஃபரன்ஸும் கொடுத்துருக்கேன். அப்புறம் வேற எதுல கொடுத்துருக்கு? ஒன் மோர் திங். யோக பயிற்சியின் உன்னதமான பக்குவ நிலையம் அதுதான். மெயினா யோகானா அதுதான் யோகா. பகவானை நினைத்து செய்யறதுதான் யோகா. ஆனா இப்பத்த யோகா இஸ் பிகம் டிஃப்ரெண்ட். ஆனா யோக பயிற்சினா அதான் பகவானை நினைத்து அந்த ப்ராசஸ் இருக்கு. அது எல்லாமே வந்து அஷ்டாங்க யோகா சொல்றோமே, அதெல்லாம் அந்த ஒரு ப்ராசஸ்ல பகவானை நினைத்து பண்றதுதான் கிருஷ்ண உணர்வே. அதுதான் பேசிக்ஸ். சோ கிருஷ்ணா எல்லாரின் இதயத்திலும் பரமாத்மாவாக உள்ளார் எனும் அறிவு யோகியை குற்றமற்றவனாக்கி விடுகிறது. பகவானது இந்த அச்சிந்திய சக்தியை வேதங்கள் கோபால தப்பன் உபநிஷத்தையும் பின்வருமாறு உறுதி செய்யும். சோ அது ஒரு ஸ்கிரிப்சுரல் ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்காங்க. ஏகோபி சன் பகுதா யோ அவபாதி. பஸ் அவ்வளவுதான். அப்புறம் வேற ஸ்மிருதி சாஸ்திரத்திலும் கூறப்பட்டுள்ளது. சோ 4 ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்கான். பகவான் வந்து இது பரமாத்மா ரூபத்தை எல்லா இதயத்திலும் இருக்கார். எஸ். யாரு? ஜானி மாதாஜி இல்ல கீதா மாதாஜி வந்துட்டீங்களா? கீதா மாதாஜி சரி படி. அப்புறம் ஜானி மாதா. ஆத்மௌபம் ஏனே சர்வார்த்த சமம் பஷ்யதி ஏ அர்ஜுனா சுகம் வா யதி வா துக்கம் சா யோகி பரமோ மதஹ. ஆத்மா ஔபம் என ஒப்பிட்டால் சர்வர்த்த எங்கும் சமத்துவம் பஷ்யதி காண்கின்றான் எவன் ஒருவன். அர்ஜுனனே சுகம் வா அல்லது யதி அதனால், வா அல்லது துக்கம் ச அத்தகு யோகி பரம மதக கருதப்படுகிறான். அர்ஜுனா, எவனொருவன் எல்லா உயிர்களுடைய சுக துக்கங்களை தன்னோடு ஒப்பிட்டு காண்கின்றானோ அவன் பரம யோகியா கருதப்படுகிறான். பொருளுரை: கிருஷ்ண உணர்வில் இருப்பவனே பரம யோகியாவான். அவன் தன் சுய அனுபவத்தால் எல்லாருடைய சுக துக்கத்தையும் அறிவான். உயிர் வாழ் துன்பப்படுவதற்கான காரணம் இறைவனுடனான தனது உறவை மறந்திருப்பதே. மேலும் மகிழ்ச்சிக்கான காரணம் கிருஷ்ணரே. மனிதனின் எல்லா செயல்களுக்கும் உன்னத அனுபவிப்பாளர் கிருஷ்ணரே. எல்லா நாடுகளுக்கும் கிரகங்களுக்கும் உரிமையாளர் கிருஷ்ணரே. எல்லா உயிர்வாழிகளும் உற்ற நண்பன் என்பவற்றை அறிவதே உயிர்வாழ் கிருஷ்ணனுடனான தனது உறவை
மறந்ததன் காரணத்தால் ஜட இயற்கையின் முக்குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்டு மூவகை துன்பங்களுக்கு உட்படுத்தப்படுகிறான் என்பதை பக்குவமான யோகி அறிவான். மேலும் தன் மகிழ்ச்சியாக இருப்பதால் கிருஷ்ண உணவினன் கிருஷ்ணரை பற்றிய ஞானத்தை எல்லா இடத்திலும் விநியோகிக்க முயல்கிறான். பக்குவமான யோகி கிருஷ்ண உணர்வை அடைவதன் முக்கியத்துவத்தை பிரச்சாரம் செய்ய முயல்வதால் அவனே உலகத்திலேயே மிக சிறந்த வள்ளலும் பகவானை மிக நெருங்கிய தொண்டன் ஆவான். நாச்ச தஸ்மான் மனுஷ்யேஷு கஷ்மின் மே பிரிய கிருத்தம. பகவத்கீதை 18.69. அதாவது இறைவனின் பக்தன் மற்ற உயிர்வாழ்களின் நலனை எப்போதும் விரும்புவதால் அவன் எல்லோருக்கும் முற்று நண்பனாக உள்ளான். அவனே சிறந்த யோகியாவான். ஏனெனில் அவன் தனது சுய லாபத்திற்காக யோகத்தில் பக்குவமடைய விரும்பாமல் பிறருக்காகவும் முயல்கிறான். அவன் சக உயிர்வாழிடம் பொறாமை கொள்வதில்லை. தனது சுய முன்னேற்றத்திற்கு மட்டும் விரும்பும் யோகிக்கும் இறைவனின் தூய் பக்தனுக்கும் உள்ள வேற்றுமை இதுவே. பக்குவமான தியானத்திற்காக தடத்திற்கு செல்லும் யோகி ஒவ்வொரு மனிதனையும் கிருஷ்ண உணவினை நோக்கி திருப்பதற்கு தன்னால் இயன்ற வரை முழுவதும் பக்தனை போன்று பக்குவம் அடைந்தவன் அல்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கரெக்டா உங்களுக்கு வந்திருக்கு பார்த்தாளா கீதா மாதாஜி? ஆமா மாதாஜி. நேத்திக்குதான் படிச்சேன் இல்லையா? 18 படிச்சவங்கள நினைச்சுதான் சொல்லுவீங்க. இப்போ தான் படிக்க முடிஞ்சது. ஏன்னா உங்க மூலமா இவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறா. எல்லாம் உங்க இன்ஃபெக்ஷன் மாதிரி உங்க பார்த்த மாதாஜி. எல்லாமே பசங்க உங்களை பாக்கணும், உங்களுக்கு கிளாஸ் வரணும் 6 இப்போ வந்து உட்காந்துட்டாங்க. சோமநாதன் நான் அனுப்பி வச்சிட்டேன் வீட்டுக்கு. கிளாஸ் பாக்கணும், உங்க கிளாஸ் பாக்கணும் கவனிக்கணும் உட்காடுறாங்க வந்து 2 பேரும். அப்ப கிருஷ்ண உணர்வுல இருப்பவன் எப்படி? அவன் தான் பரம யோகி. ஏன்னா அவன் எந்த நேரமும் கிருஷ்ணாவை தான் நம்புறான். அவன் வந்து பார்த்துன்னு இருக்கான். அவன் வந்து அந்த உணர்வுலயே இருக்கான். ஒரு செகண்டும் கிருஷ்ண உணர்வுல இல்லாம அந்த மாதிரி இருக்கிறதே கிடையாது. அவன் சொந்த சுய அனுபவத்தால் எல்லாருடைய சுக துக்கத்தையும் அவன் வந்து புரிஞ்சுக்கிறான். உயிர் வாழி துன்பப்படுவதற்கு காரணம் என்னது? இறைவனை மறந்து விடுவதால் தான் அவன் வந்து துக்கத்தையே போறான், மறந்திருப்பதே. மேலும் மகிழ்ச்சிக்கான காரணம் என்னது? கிருஷ்ணரை மனதின் எல்லா செயல்களுக்கும் உன்னதமான அனுபவிப்பாளர். அது புரிஞ்சுக்கிறான். கிருஷ்ணரே எல்லா நாடுகளுக்கும் கிரகங்களுக்கும் உரிமையாளர் என்று நிற்கிறான். கிருஷ்ணரே எல்லா உயிர்வாய்களின் உற்ற நண்பர் என்றவற்றை தான் அந்த ஸ்லோகா இருக்கு. எல்லா உயிர்வாய்களையும் அந்த ஸ்லோகம் மறந்துவிட்டு. ஓகே, உயிர்வாயின் உற்ற நண்பன் என்பவன் எல்லாம் இதை அவர் தான் அனுபவிப்பாளர். அவர் தான் வந்து எல்லா சுப்ரீம் கண்ட்ரோலர். அவர் தான் வந்து உற்ற நண்பர், சுஹ்ருத் அப்படின்னு அந்த வந்து வருது வேர்டு. சோ அந்த மாதிரி யாரு நினைக்கிறாங்க? ஒன்லி கிருஷ்ண பக்தன் தான் அந்த மாதிரி நினைப்பான். அந்த மாதிரி இருக்கும்போது ஆனந்தத்தை தான் அடையும். அவனுக்கு வந்து வேற கிருஷ்ணனை தவிர வேற ஒண்ணுமே இல்லை. அப்படி உயிர்வாழி கிருஷ்ணருடனான தனது உறவை மறந்ததன் காரணமாக தான் ஜட இயற்கையின் குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்டு மூவகை துன்பங்களுக்கு உட்படுத்தப்படுகிறான். 3 வகை நம்ம இதை சொல்லுவோம். சத்துவகுணம், ரஜோகுணம், தமகுணம். அது வந்து மீண்டும் மீண்டும் ஏதோ ஒண்ணு மாத்தி அவன் வந்து துன்பப்படுத்த. சோ பக்குவமான யோகி என்னது? அவன் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். அப்புறம் கிருஷ்ணரை பற்ற ஞானத்தை எல்லா இடங்களிலும் அவன் விநியோகிக்க. அவன் அப்புறம் என்ன பண்றான்? தனக்கு மாத்திரம் நம்பிக்கை இல்லாம பாக்கி உள்ளவர்களுக்கும் அவன் எடுத்து சொல்றான் கிருஷ்ணரோட உணர்வு எப்படி இருக்கும். அடுத்து பகவத்கீதையை எக்ஸ்பிளைன் பண்றான். அதான் 18.69 அது சொல்லியிருக்கு. நேற்றுக்குதான் முடிஞ்சது 18th சாப்டர். அதனால நினைவு இருந்தது. கரெக்டா நீங்க தான் அதை படிக்கிற. அப்ப வந்து அந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்றா. சரி, அந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, எங்களுக்கு எல்லாம் பகவத்கீதா அவ்வளவு நாலேஜ் இல்ல. அப்ப என்ன பண்ணலாம்? ஒருத்தர் சொல்லலாம், பகவத்கீதா கிளாஸ் இருக்கு, வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நம்ம சார்பா 4 பேர் வந்து சேர்ந்து அவங்க படிச்சாங்கன்னாக்க யாருக்கு புண்ணியம் இல்ல. கண்டிப்பா பகவானுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி போட்டிருக்க அந்த ஸ்லோகத்திலேயே அந்த வந்து எழுதியிருக்கு அந்த மாதிரி. சோ கஷ்டன்மே பிரிய கிருத்தமாக, எனக்கு ரொம்ப பிரியமான அந்த மாதிரி என்னது நச்ச தஸ்மான் மனுஷேஷு கஷ்டின்மே பிரிய கிருத்தமாக. அந்த மாதிரி மனுஷன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி பக்தன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது இறைவனின் பக்தன் மற்ற உயிர்வாழிகளின் நலனையும் அவன் வந்து கருதுகிறான். எப்போதும் இருப்பதால் அவன் எல்லோருக்கும் உற்ற நண்பனாக உள்ளான். அவனே சிறந்த யோகியாவான். ஏனெனில் அவன் தனது சுய லாபத்திற்காக யோகத்தில் பக்குவம் அடைய விரும்பாமல் பிறருக்காகவும் முயல்கிறான். அவன் சக உயிர்வாழிகளிடம் பொறாமை கொள்வதில்லை. இது தனது சுய முன்னேற்றத்தை மட்டும் விரும்பும் யோகிக்கும் இறைவனின் தூய பக்தனுக்கும் உள்ள வேற்றுமை இதுவே.
பக்குவமான தியானம். இப்போ கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கணும் இஸ் எனி டைம் பெட்டர் தேன் த யோகி. யோகியோட என்ன ஆகும், அவர் மாதிரி நிலைக்கு வந்தோடனே என்னால முடியாது, எனக்கு இந்த சித்தி கிடைத்து விட்டதுன்னு வேணா அவனுக்கு வரதுக்கு சான்ஸ் இருக்கு. கிருஷ்ண பக்தனுக்கு அது இல்லவே இல்லையே. ஏன்னா அவன் சேவை தான் முடிஞ்சிட்டு இருக்கான். ஒரு சர்வெண்ட் வில் நெவர் காம்பீட் வித் மாஸ்டர். இப்ப நம்ம ஒரு வேலைக்கு போறோம், ஓனர் யாரோ, நம்ம வேலைக்கு போறோம், சம்பளம் வாங்குறோம், வரும். ஆனா அந்த ஓனரை பார்த்து நம்ம வந்து பொறாமப்பட முடியுமா? அவன்கிட்ட பெரிய கார் இருக்கு, பெரிய பங்களால இருக்கான், அதே அவன் இருக்கான், அவன் கம்பெனி ஓட்டுறான், எல்லா 10 600 பேர் 700 பேர் 1000 பேருக்கு சம்பளம் கொடுக்குறான். நமக்கும் அவனுக்கு போட்டி போடவே முடியாது. அதே போலதான் நாம வந்து கிருஷ்ண எப்பவுமே வியர்த சர்வீட்டர். அப்ப நம்ம வந்து பொறாமை கொள்ளவும் மாட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம், இன்னும் நிறைய பேருக்கு இதை சொல்லி வந்து பகவத்கீதா கிளாஸ் இருக்கு, இல்ல பகவத்கீதா இருக்கிற அந்த நாலேஜ் வந்து எடுத்து சொன்னாலும் அதுதான் அவன் பண்ணுவோம். யாரே கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் பண்ணுவோம். யோகி வந்து தன்னோட சுய இதுக்கு வந்து பண்ணுவோம். அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல சான்ஸ் இருக்கு, நான் இப்ப சித்தி பெற்று விட்டேன்னு சொல்லிட்டு ஒரு சான்ஸ் இருக்கு. அப்ப வீழ்ச்சி இருக்கிறதுக்கு சான்ஸ். சோ பக்குவான தியானத்திற்கு தனி இடத்திற்கு செல்லும் யோகி ஒவ்வொரு மனிதனையும் கிருஷ்ண உணர்வினை நோக்கி திருப்புவதற்கு தன்னால் இயன்றவரை முயலும் பக்தனை போன்று பக்குவம் அடைந்தவன் அல்ல. இதுலயே கொடுத்தாச்சு. சோ அவன் அந்த லெவலுக்கு அவன் வரல. ஆனா கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவன், கிருஷ்ணா கான்சியஸ் இருக்கிறவன் இஸ் எனி டைம் பெட்டர் தேன் தனி இடத்தில் போய் யோகியா இருக்கிறவன். அவனை விட கிருஷ்ணா கான்சியஸ் இருக்கிறவன் பெட்டர். எஸ். என்ன ஒண்ணு பண்ணலாமா? அவ யாரும் வரல, யாரோ வந்தானே சொல்லணும். ஜானி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுன உவாச்ச யோயம் யோகஸ்த்வயா ப்ரோக்த சாம்யேன மதுசூதன ஏதஸ்யாகம் ந பஷ்யாமி சஞ்சலத்வா ஸ்திதிம் ஸ்திராம். அர்ஜுன உவாச்ச. அர்ஜுனன் கூறினான், அயம் இம்முறை யோகம் துவயா உம்மால் புரோக்த விவரிக்கப்பட்ட சாமியேன பொதுவாக மதுசூதன மது என்னும் அரக்கனை அழித்தவரே, ஏதஸ்ய இதன் அகம் நான் ந இல்லை, பஷ்யாமி பார்க்க, சஞ்சலத்வாத் சஞ்சலத்தினால், ஸ்திதிம் சூழ்நிலை, ஸ்திராம் ஸ்திரமான. அர்ஜுனன் கூறினான், மதுசூதனரே, மனம் நிலையற்றதும் அமைதியற்றதும் ஆனதால் நீங்கள் இப்போது கூறிய யோக முறையானது நடைமுறைக்கு ஒத்து வராததாகவும் தாங்க முடியாததாகவும் தோன்றுகிறது. பொருளுரை. பகவான் கிருஷ்ணரால் அர்ஜுனிடம் விவரிக்கப்பட்ட ஷூச்சௌ தேஷே என்று தொடங்கிய யோகி பரம என்று முடியும் யோக முறை இயலாததாக கருதி அர்ஜுனனால் இங்கு நிராகரிக்கப்படுகின்றது. ஒரு சாதாரண மனிதன் வீட்டை விட்டு வெளியேறி மலையிலோ காட்டிலோ உள்ள தனியிடத்திற்கு சென்று யோகத்தை பயில்வது என்பது இக்கலியுகத்தில் இயலாத காரியமாகும். தற்போதைய யுகத்தில் குன்றிய ஆயுளை கழிப்பதே கடும் போராட்டமாக விளங்குகிறது. எளிமையான நடைமுறைக்கு ஒத்துவரக்கூடிய தன்னுணர்வு பயிற்சிகளாலேயே மக்களுக்கு அக்கறை இல்லாத போது வாழும் முறை, அமரும் விதம், இடத்தேர்வு, ஜட ஈடுபாடுகளிலிருந்து விடுபட்ட மனம் போன்ற விதிகளை கொண்ட கடினமான யோக முறையை பற்றி கேட்பானேன். நடைமுறையை உணர்ந்த மனிதன் என்ற முறையில் பற்பன வழிகளில் தனக்கு சாதகமான வாய்ப்புகள் இருந்த போதிலும் இந்த யோக முறை பின்பற்றுவதை அசாத்தியமாக கருதினான் அர்ஜுனன். அரச குடும்பத்தை சேர்ந்தவனான அவன் பற்பல நற்குணங்களை உடையவன். அவன் மாபெரும் போர் வீரன், நீண்ட வாழ்நாளை உடையவன். எல்லாவற்றிற்கும் மேலாக பரம புருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நெருங்கிய நண்பன். நம்மிடம் தற்போது இருப்பதை விட 5000 வருடங்களுக்கு முன்பு பன்மடங்கு வசதிகளை பெற்றிருந்தும் அர்ஜுனன் இந்த யோக முறையை ஏற்க மறுத்தான். உண்மையில் அவன் இந்த யோக முறையை பயிற்சி செய்ததாக நாம் சரித்திரத்திலும் காண முடிவதில்லை. எனவே இக்கலியுகத்தில் இம்முறை பொதுவாக அசாத்தியமானதாக கருதப்பட வேண்டும். சில குறிப்பிட்ட விசேஷமான மனிதர்களுக்கு வேண்டுமானால் இது சாத்தியமாகலாம். ஆனால் சாதாரண மக்களுக்கு இது இயலாத காரியமாகும். 5000 வருடங்களுக்கு முன்பே இந்நிலை என்றால் தற்காலத்தை பற்றி சொல்லவும் வேண்டுமோ? பேரளவு மையங்களிலும் சங்கத்திலும் இந்த யோக பயிற்சியை நகல் செய்பவர்கள் வசதி உடையவராயினும் காலத்தை வீணடிப்பவர்களே. அவர்கள் உண்மையான குறிக்கோளை சற்றும் அறியாதவர்களாக உள்ளனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த யோகான்னு சொல்லிட்டு இப்போ இதுல என்னெல்லாம் யோகா கிளாஸ் எல்லாம் ஆரம்பிக்கிறான். தே டோன்ட் ஃபாலோ ப்ராப்பர் யோகா சிஸ்டம். யோகாங்கிறது என்னதுன்னா யுஞ்சினாக்க அது சேர்றது. என்ன சேர்றது? மனதளவுல பகவானை நினைத்து சேவை பண்றதோ, தாட், அதான் சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம். அது நம்ம இதுலயே வரும். நம்ம நாமஜபம் சொல்றதுலயே சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் வந்துடும். பட் ஆனா யோகால வந்து நம்ம பார்த்தோம்னா காலு கை, இட்ஸ் ஒன்லி டோனிங் ஆஃப் மசில்ஸ், ஒரு எக்ஸசைஸ் தான்.
சோ ஆனா வந்து அந்த காலத்திலேயே அர்ஜுனனுக்கு வந்து கஷ்டமா இருந்தது. இந்த ஸ்லோகம் என்ன சொல்றாங்க, அர்ஜுனன் கூறிய மதுசூதனை மனம் நிலையற்றதும் அமைதியற்றதும், ஆனால் நீங்கள் இப்பொழுது கூறிய யோகா முறையானது நடைமுறைக்கு ஒத்து வராததாகவும் தாங்க முடியாததுமாக தோன்றுகிறது. 5000 வருஷத்துக்கு முன்னாடி அர்ஜுனன் அது பெரிய வில்லாளி, அவன் அவ்வளவு கான்சென்ட்ரேஷன் இருக்கும், அவ்வளவு போக்கஸ்ட் மேன். அவனுக்கே சின்ன வயசுல இருந்தே அவன் அவ்வளவு போக்கஸ்டு, அவன் வந்து குறி வச்சு எல்லாம் பண்ற. அவனுக்கே முடியலன்னா நம்மளால எப்படி முடியும்? ரொம்ப அதுவும் இந்த இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் நம்மளால கண்டிப்பா முடியாது. சாதாரண மனிதன் அர்ஜுனெல்லாம் இங்கு நிராகரிக்கப்படுகிறது. அவன் வந்து நிராகரிக்கிறான். ஒரு சாதாரண மனிதன் வீட்டை விட்டு வெளியேறி மலையிலோ காட்டிலோ உள்ள தனி இடத்திற்கு சென்று யோகத்தை பயில்வது என்பது இக்கலியுகத்தில் இயலாத காரியம். தற்போதைய யுகத்தில் ஒன்று, ஏன்னா நமக்குலாம் ஆயுசும் குறைவு, ரொம்ப கடும் போராட்டத்துலதான் இருக்கும். அப்ப அந்த மாதிரி எல்லாம் நம்மளால பண்ண முடியாது. சரி, வீட்லயே உட்காந்து பண்ணலாம்னா அதுவும் வந்து மக்களுக்கு அக்கறை இல்லாத போது வாழும் முறை, அமரும் யுகம் எல்லாம் உண்டு. அந்த நம்ம இது என்னது பிராணாயாம், பிரத்யாகாரம் எல்லாம் இந்த ஆர்டர் பார்த்தோமே, 8 பார்த்தோம் இல்லையா இதுல. எனவே நம்ம இப்ப ரிவிஷன் பண்ணும்போது பார்க்கலாம். அப்ப அது ஒரு ஸ்டேஜஸ், அஷ்டாங்க யோகாவுக்கு ஒரு முறை இருக்கு. அந்த மாதிரி முறையில நம்ம பண்ணணும். அந்த மாதிரி அமரும் விதம், இடத்தேர்வு, ஜட ஈடுபாடுகளிலிருந்து விடுபட்ட மனம் போன்ற விதிகளை கொண்ட கடினமான யோக பயிற்சியை பற்றி கேட்பானே, அதெல்லாம் முடியாத காரியம் தான். நடைமுறைக்கு உணர்ந்த மனிதன் எந்த முறையிலும் பற்பல வழிகளில் தனக்கு சாதகமான வாய்ப்புகள் இருந்த போதிலும் இந்த யோக முறையை பின்பற்றுவதை அசாத்தியமாக அர்ஜுனன் கருதுகிறான். அப்ப என்ன ஆகுது, இந்த உண்மையில் அவன் இந்த யோக முறையை பயிற்சி செய்ததாக நாம் சரித்திரத்திலும் காண முடிவதில்லை. அவன் அந்த மாதிரி பண்ணினான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இதுலயும் ஸ்கிரிப்சர்ஸும் ஒண்ணு சொல்றது இல்லை. எனவே இக்கலியுகத்தில் இம்முறை பொதுவாக அசாத்தியமானதாக கருதப்பட வேண்டும். அப்ப என்ன பண்ணலாம், பக்தி யோகத்துல இந்த மாதிரி இப்ப நம்ம பண்ற மாதிரி தான் பெஸ்ட். சில குறிப்பிட்ட விசேஷமான மனிதர்களுக்கு வேண்டுமானாலும் இது சாத்தியமாகும். எல்லாமே டோட்டலா நிராகரிக்க வேண்டாம். சில பேருக்கு அங்க ரொம்ப பக்குவம் உள்ளவர்களுக்கு தான் முடியும். ஆனால் சாதாரண மக்களுக்கு இது இயலாத காரியம். 5000 வருடங்களுக்கு முன்பே இந்நிலை என்றால் தற்காலத்தை பற்றி கேட்கவே வேண்டுமா? ஓகே, அப்ப இதெல்லாம் என்னது, வேஸ்ட் ஆஃப் டைம் தான். இதெல்லாம் யோகா பண்றேன்னு போறதெல்லாம் ஆக்சுவல் யோகா கிடையாது. அதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம். அவர்கள் உண்மையான குறிக்கோளை சற்றும் அறியாதவர்களாக உள்ளனர். அடுத்தது யாரு மாதாஜி? ஜானி மாதாஜிக்கு அப்புறம் யாரு? ஸ்ரீல வந்துட்டாங்களா? இந்துமதி இவெல்லாம் வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணா, பிரேமா ராகவா. ஓ, ஐ திங்க் தே ஹவ் கம். கன்னடா பீப்புள் ஹவ் கம். ஓகே, நம்ம இன்னைக்கு முடிச்சுடலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாளைக்கு இப்ப யாரு வந்து படிக்கணும்? இப்ப ஜானி மாதாஜிக்கு அப்புறம் யாரு படிக்கணும்? ஜெயந்தி ஜெயந்தி மாதாஜி. கீதா மாதாஜி படிச்சா. ஜெயந்தி மாதாஜி நாளைக்கு நீங்க எடுங்கோனா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்டாப் ஷேர் அண்ட் இப்பதான் வேற பேரு பார்த்தோம்னா ஐ ரியலைஸ்ட்